வீக்லி 2 டேஸ். ஸோ அப்படி எடுத்தால் தான் ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் நல்லா முடிக்க முடியும். இல்லைன்னா நம்ம இப்போ நாங்கள் எப்படி ஒரு கேண்டோ வந்து 1.5 வருஷம் மேலே படித்தோம்லாம் வீக்லி. ஓகே, ஸோ அந்த மாதிரி நம்ம படிக்க வேண்டான்றது எனக்கு. இப்போ தானே போட்டேன், ஒரு நிமிஷம். லைவ் வந்துடுச்சுல. ஓகே ஃபைன். ஸோ we'll go into the session. ஸோ நாங்கள்லாம் என்ன சிரமப்பட்டோமோ அந்த சிரமம்லாம் உங்களுக்கு வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். ஓகே, அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி படிச்சுட்டு அப்படியே ரெகுலராக படிச்சுட்டு வந்தாலே போகிறோம். நீங்கள் டச்சு விட்டுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்பயோ ஒரு நாளைக்கு எக்ஸாம் முன்னாடி படிச்சிங்கன்னா கஷ்டம். ஓகே, ப்ளீஸ் அப்பப்போ படிச்சுட்டே வந்தீங்கன்னாக்கா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பக்தி வைபவ். ஒரு நிமிஷம், அங்கே க்ளோஸ் பண்ணிட்டு வரேன். ஒரே நிமிஷம். ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जायमुदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवतसेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा शिवपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஸோ நாம் இப்போ வாசிக்க போகிறது
12வது ஸ்லோகம். ஸோ ப்ரெசன்டேஷன்லையுமே நம்ம அதை தான் படிக்க போகிறோம். அந்த 10லேருந்து 12 இல்லையா, சித்திரபதம் இல்லையா, வசஸ் சித்திரபதம் படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ தத் வாயசம் தீர்த்தம். ஸோ தத் வாயசம் அப்படிங்கிறது வந்து, வாயசம் என்ன, காக்கை. ஓகே ஓகே, வாயசம் என்றால் காக்கை. வாயசம் தீர்த்தம்னா காக்கைகள் இருக்கக்கூடிய, அதாவது நீர் நீர்நிலைகள். பில்கிரிமேஜ்னாக்கா நம்ம, அதாவது தீர்த்த யாத்திரைன்ற மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா, அது போன்றதுதான். ஒரு புனிதமான இடங்களுக்கு தான் நம்ம தீர்த்த யாத்திரைன்னு போவோம் நம்ம இல்லையா. அது போல இந்த காக்கைகள் இருக்கிற இடம் வந்து தீர்த்த தலமா மாறிடும். காக்கைகள் இருக்கக்கூடிய இடம் வந்து தீர்த்த தலமா இருந்தா அது எப்படி இருக்கும்? அது நம்ம டஸ்ட்பின் போடக்கூடிய இடமா மாதிரி தான் இருக்கும் இல்லையா. அப்படின்னா பௌதீகத்திலேருந்து நாம் நோக்கும் பொழுது அது ஒரு டர்ட்டி பிளேஸ் அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்லையா. ஆன்மீக தளத்திலேருந்து நாம் நோக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து இந்த ரிஷி முனிகள், ஒரு தூய பக்தர் வந்து அந்த இடத்துக்கு நாடவே மாட்டாங்க. ஓகே, அப்படின்னா அஜ்ஞானம் என்று சொல்லப்படுறது, அவங்களுடைய பார்வையில அது அஜ்ஞானம். ஸோ இது எல்லாமே லாஜிக்கலா சொல்றது. அப்படின்னா ஓமையில சொல்லக்கூடிய ஒன்று. ஸோ அந்த ஓமையை வந்து நாம எதனோட ஒப்பிடணும்? உண்மையான நிலையிலிருந்து ஒப்பிடுறது வேற, பௌதிக நிலையிலிருந்து ஒப்பிடுறது வேற. பௌதிக நிலையிலிருந்து அந்த இடம் வந்து அழுக்கெல்லாம் கொட்டக்கூடிய ஒரு குப்பை மேடு மாதிரிதான் அது. ஸோ அந்த இடத்துலதான் காக்கைகள் வந்து சாப்பிடுறதுக்காக, அதுல அது ஆம்னிவோரஸ் இல்லையா, எதை வேணாலும் சாப்பிடும். வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாம் வேரியேஷன்லாம் கிடையாது காக்காக்கு. ஸோ அந்த மாதிரி, ஸோ எதையும் வேறுபடுத்தாதவங்க. அந்த பாவம் யாருக்கு இருக்கும்னாக்கா, அஜ்ஞானத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பாவம். அஜ்ஞானமா இருக்கக்கூடிய அந்த பகுதியில வந்து நல்ல ஒரு புத்தி உள்ளவங்க வந்து அந்த இடத்துக்கு வந்து அது ஒரு தீர்த்தத்தலமா எண்ணி அங்க போகவே மாட்டாங்க. ஓகே, ஸோ ஈவன் தூய்மையடைந்த ஆத்மாக்கள் கூட வந்து தீர்த்த தலம் செல்வது எதற்குன்றத நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அங்க உண்மையிலே தீர்த்த தலம் என்பது ஒரே நிமிஷம். ఏమ్రా జగన్ ఓకే, లాక్ చేసి కిందకి ఇచ్చేసుకో. బాయ్, డాడీ ఉన్నారు. బాయ్. ஸோ தீர்த்தத்தலம் என்பது எந்த மாதிரியான மக்கள் கூட வேணா வருவாங்க. அப்படின்னா இந்த இந்த விதமான மக்கள் தான் அங்க வரணும்னு கிடையாது. நல்ல ஆன்மீகத்துல திளைத்தவர்களும் வருவாங்க இல்லையா. ஸோ நம்மள மாதிரி இப்படியும் அப்படியுமா இருக்கக்கூடியவங்களும் போவாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே தெரியாதவங்க கூட போவாங்க இல்லையா. ஃபுல்லு பௌதிகவாதியும் போவாங்க. ஸோ ஒரு ஹோலி டீப், ஒரு புனித நீராடுறது என்பது ஒருத்தருடைய பாவங்கள் இருந்து அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கிறது ஆக்சுவலி. ஸோ அப்படி நம்மள மாதிரி இருக்கிறவங்களும் சரி, நமக்குன்னு ஒன்று கீழே இருக்கிறவங்களும் சரி இல்லையா, அப்படியே ஆன்மீக தளத்துல இருந்து, நாட் எனி அதர் கிரவுண்ட்ஸ் கிடையாது. அது செல்வ வளமோ அந்தஸ்து ஆஸ்தியின் அடிப்படையில கிடையாது. ஸோ நம்ம இறைவனை பற்றி அறிந்த ஞானத்துல நம்மளை விட இன்னும் கீழே இருக்கிறவங்களும் இந்த பிரபஞ்சத்துல நிறைய பேர் இருக்காங்க. 90% மேல இருக்கிறது நம்மள மாதிரி இருக்கிறவங்க ஒரு 2-3% இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சவங்க ஒரு 2-3% இருப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாருமே 90%க்கு மேல பௌதிகவாதிகள் தான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறது. ஸோ நாம் எல்லாரும் தான் இப்போ இந்த யாத்திரை இருந்தது இல்லையா, பிரயாக்ராஜ் யாத்திரைக்கெல்லாம் நிறைய பேர் போயிட்டு வந்தாங்க இல்லையா. அதாவது கோடி, எத்தனையோ கோடி கணக்குல போயிட்டு முங்கிட்டு வந்தாங்க. அப்ப எத்தனை பேருடைய பாவம் அந்த கங்கையில இருக்கும் இல்லையா. ஆனா அந்த அத்தனை பேருடைய பாவம் வந்து யார் வந்து எடுத்துப்பாங்கனாக்கா, அதாவது ஞானத்தில் நிலை பெற்று பக்தியில நிலை பெற்றவங்களால அந்த அழுக்கான ஒரு இடத்த வந்து புனிதப்படுத்தக்கூடியவங்க அவங்க. ஓகே, அதனாலதான் நம்ம தீர்த்த யாத்திரைக்கு போறதும் கோயில் குளத்திற்கு போறதுமே வந்து, அதுவும் வந்து ஒரு திருவிழா காலங்கள்லயும் சரி, ஒரு முக்கியமான தினங்கள்ல நம்ம போறதுக்கான காரணம், அந்த மாதிரி ஒரு பக்தியில் திளைத்தவர்கள் அந்த இடத்து வந்து வந்தாங்கனாக்கா, அவங்களுடைய ஸ்பரிஷம், அந்த காற்று அவங்கள தொட்டுட்டு வந்து அந்த காற்று நம்ம மேல பட்டா கூட எத்தனையோ ஜென்மாந்திர பாவங்கள் நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது வந்து சாஸ்திர விதிகளுடைய கூற்று. அதுக்குதான் நம்ம வந்து நம்ம எல்லாருமே எல்லாம் கூட்டம் குறைஞ்ச பிறகு போலாமே அப்படிலாம் நான் நினைப்போம். நம்ம உண்மையிலேயே இந்த கூட்டமா இருக்கிற சமயத்திலேயே வந்து நம்ம ஒரு மிதமான நிலையில இருக்கும் பொழுது போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப உசிதமான காரியம். தனித்தே நம்ம போனோம்னா அங்க ஒண்ணுமே கிடையாது. இறைவனுடைய இது அனுகிரகம் இருக்கும், அது இல்லைன்னு நான் சொல்லல.
ஆனா அவங்கள விட இன்னும் கருணை உள்ளம் பெற்றவர்கள் வந்து நிறைய பேர் உண்டு இல்லையா? ஸோ அவங்க நம்முடைய சுச்சுவேஷனுக்கு அவங்க வந்து ஒரு எல்லாருக்குமே நல்லது விளையட்டும்ன்ற பிரார்த்தனை செய்யக்கூடிய அத்தகைய ஆத்மாக்களை நாம சேவிக்கிறோம். நம்ம தீர்த்தத்தலம் போறது வெறும் அந்த புனித நீரில் நீராடுவதற்கோ இல்லை வந்து வெறும் கோயில் குளங்களுக்கு செல்வதற்கோ கிடையாது. அங்கே வரக்கூடிய பக்த கோடிகளோட நம்ம வந்து நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் இல்லையா, அசோசியேஷனை வந்து ஏற்படுத்திக்கணும், அவர்களை சேவிக்கணும், அவங்க என்ன பிரசங்கம் பண்றாங்களோ அதை கேட்கணும். ஸோ இந்த புக் இப்போ இந்த கேண்டோல வந்து வாசிக்கும் பொழுது அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் ஐ திங்க் ரீசெண்டாக ஐ திங்க் நம்ம எல்லாருமே இதுக்கு போயிருந்தோம் இல்லையா, விருந்தாவன யாத்திரையப்போ ஃபர்ஸ்ட் டே எல்லாரும் போய் சேர்ந்துட்டோம். செகண்ட் டே ஒரு சீனியர் அதாவது மகாராஜ் வந்து செஷன் எடுக்க வரும்பொழுது 10-20 பேரோட இருக்கல. ஸோ அவரும் வந்து பொறிஞ்சு தள்ளிட்டு போயிட்டார் இல்லையா. அதுக்கு அடுத்த நாள் வந்து நாம் எல்லாருமே நம்ம போனோம் நம்ம இல்லையா, எல்லாருமே போய் அட்டன் பண்ணோம். ஏன்னா இந்த புனித நீராடுதல் அடுத்து வந்து கோயில் குளத்துக்கு போயிட்டு வரக்கூடிய அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களை காட்டிலுமே ஒரு உத்தமமான ஒரு தூய்மையா ஆத்மாவுடைய அந்த பிரசங்கத்தை கேட்கறதுனால நாம அதையே காட்டிலுமே மேன்மையான பலனை நாம் அடைந்து விடுவோம். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல அப்படிப்பட்ட பெரியோர்களை நாம் தேடி சென்று அவர்களுக்கு நாம தொண்டு புரியறதோ அவர்களுடைய பாதங்களை சேவிக்கிறதோ நமக்கு நன்மையை பயக்கும். ஸோ 3 விதமான, அதாவது பேசிக்கலி 2 விதமான 2 கேட்டகரி. ஒன்று ஆன்மீகம், இன்னொன்று பௌதீகம். இதுதான் நம்ம ஜென்ரல் கேட்டகரைசேஷன். இந்த பௌதீகத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு வந்து தன்னுணர்வு பாதையில இருக்கிறது, இன்னொன்னு வந்து ஸ்பெகுலேட்டிவ் அண்ட் பலன் கருதும். இந்த சதுர் புருஷார்த்தங்கள் வந்து இந்த பலன் கருதும் செயல்கள், அடுத்து வந்து ஞான தளத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே எடுத்துரைக்கும். ஆனா இன்னொன்னு தன்னுணர்வு பாதையில இருக்கக்கூடிய ஒன்று வந்து பகவானுடைய புனித நாமங்கள், அவருடைய லீலைகள், அவருடைய செயல்பாடுகளை பற்றி எடுத்துரைக்காம வெறுமனே தன்னுணர்வு பற்றி மட்டும் எடுத்துரைக்கிறது. பேசிக்கலி 3 விதமான இலக்கியங்கள். ஒன்று முழுவதுமே வந்து அந்த பௌதீகம். அந்த பௌதீகம் இப்ப நாம கூட ஸ்டோரி புக், கதை புக் எல்லாம் படிக்கிறோம். பசங்க அப்படியே இந்த இந்த எழுத்தாளர்து படிக்கலாமா, அந்த எழுத்தாளர்து படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் புஸ்தகங்களா வாங்கி படிக்கிறாங்க இல்லையா. ஸோ அதுல கருத்துக்கள் எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த ஒரு வாட்டி படிச்ச பிறகு மீண்டும் அவங்க அதை படிக்க மாட்டாங்க. ஏன்னா அதனால அவங்களுக்கு வந்து புக்கு படிச்சேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி என்பது இருக்காது. இன்னும் படிக்கணும்னு ஒண்ணு தோணும்னாக்கா அது அந்த மாதிரி அவன் லிட்ரேச்சர். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல ஒண்ணு நமக்கு என்ன தெரியணும்னா, நமக்கு நல்வழிப்படுத்துபவர்கள் வந்து மிக குறைவு இல்லையா. அவ்வாறு நல்வழிப்படுத்துறவங்க நிறைய பேர் இருந்தா நாம அந்த மாதிரியான பௌதிக இலக்கியங்கள் பக்கம் நம்ம கண்டிப்பா போக மாட்டோம். நமக்கு நம்முடைய காலத்தை வந்து கழிக்கணும் இல்லையா. காலையில இருந்து வேலை செஞ்சோம், இப்ப சாயங்காலம் ஓய்வு நேரம் ஏதாவது ஒண்ணு நம்ம படிக்கலாமே, வாசிக்கலாமே அப்படின்னு நமக்கு ஒண்ணு வரும் பொழுது, இப்ப நிறைய வேத சாஸ்திரங்கள் இருக்கு. ஆனா அதெல்லாம் படிச்சா கூட நமக்கு ஏறக்கூடிய மனசு இருக்கா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. பகவத்கீதை நீங்க எல்லாருமே வந்து பகவத்கீதை புக்கு, பகவத்கீதை கோர்ஸ் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி எப்பயாவது ஒரு வாட்டி நீங்க இஸ்கான் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து கூட வச்சிருந்திருப்பீங்க. ஐ ஃபால் இன் தட் கேட்டகரி. உங்கள எத்தனை பேருன்னு எனக்கு தெரியாது. மேபி ஒரு 7-8 வருஷம் முன்னாடி நான் வாங்கிட்டு இருந்துச்சிருந்தேன். ஆனா புக்கை எடுத்து நான் உங்களுக்கு இதை நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ நான் புக்கை புரட்டி பார்க்கும்பொழுது எல்லா பர்பட்டுமே ஒரே போல இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இது என்ன பிரபுபாதர் திருப்பி திருப்பி எழுதியிருக்காரு, திருப்பி திருப்பி எழுதியிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ காமனா இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் தான் திருப்பி திருப்பி எழுதியிருக்காரு அப்படின்னு ஒரு போரிங்கே வந்துடுச்சு எனக்கு. அதுவும் ஒரு கதை புக்கு மாதிரி எடுத்தேன். அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டேன் நான். ஸோ ஒரு ஒரு பர்டிகுலர் அதாவது நான் என்ன பண்ணேன், இந்த இதுதான் பிரபுபாத எழுதியிருக்கிறது இவ்வளவுதான் அப்படின்னா எந்த அளவுக்கு நான் அஜ்ஞானமா இருந்திருக்கணும் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு நான் வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன் நான் அதை. ஏன்னா இப்ப ஒவ்வொரு வாட்டியுமே பகவத்கீதை வாசிக்கும் பொழுது பல்வேறு கருத்துக்கள் வந்து நம்ம மனசுல தோன்றது இல்லையா. ஸோ நிறைய இடங்கள்ல வந்து பகவானுடைய புகழாரங்களை வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. அவருடைய லீலைகளை பற்றி சொல்றாங்க, அவருடைய செயல்பாடுகளை பற்றி எல்லாம் படிக்கிறோம். நம்ம பகவத்கீதையில 9th சாப்டர் எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பகவான் வந்து தன்னுடைய செயல்களை வந்து ரொம்ப அற்புதமா எடுத்துரைக்கிறார் இல்லையா. அதை இப்போ இதனுடைய கொஞ்சம் அந்த ஹையர் டேஸ்ட் இல்லையா, அந்த ஹையர் டேஸ்ட்டை வந்து சுவைச்ச பிறகு நமக்கு அதை இன்னும் படிக்கணும் கேட்கணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் வருது. அதே நாமளே படிக்கும் பொழுது
அதுவும் ஒரு ஸ்டோரி புக் மாதிரி படிச்சுட்டு அந்த ஒரு ஓரமா எடுத்து வச்சு என்னோட பிரபு கூட ஒரே ரவுண்ட் தான் படிச்சிருக்காரு. அவ்வளவுதான், அதை எடுத்து வச்சுட்டேன். நான் படிச்சு முடிச்சுட்டேன். நான் எனக்கு நீ பாகவதம் கொடுன்னு சொல்றாரு. நான் பாகவதமே கொடுக்கவே இல்லை நான் அவருக்கு. ஏன்னா பாகவதம் கொடுக்குற அளவுக்கு பக்குவம் இன்னும் அவருக்கு வரல அப்படிங்கிறது வந்து, ஏன்னா அவரும் என்ன போலதானே செயல் பண்ணிட்டு இருக்கார். மேபி என்னை விட அவர் நிறைய எலிவேட்டடா இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. என்னை விட நல்ல பக்குவம் அடைஞ்சவரோட இருக்கலாம். ஆனா பகவத்கீதையே இன்னும் நல்ல ஒரு 10 வாட்டி 7-8 வாட்டி படிச்சாதான் அதனுடைய சாராம்சத்தை புரிஞ்சின்ற பிறகு நீங்க பாகவதத்தை படிச்சீங்கன்னா சுலபமா புரியும். பகவத்கீதையை ஒரு வாட்டி படிச்சுட்டு நீங்க பாகவதம் போனீங்கன்னாக்கா வெறும் பௌதீக தளத்துல இருந்து தான் அதை வந்து நோக்க முடியும். அது எதுவுமே புரியவே புரியாது. பாகவதம் கூட நான் அதே மாதிரிதான். ஐ திங்க் காஞ்சிபுரத்துல அது என்ன பெருமாள் ஆக்சுவலி, இன்னும் பெருமாள் அவரு வந்து வரதராஜ பெருமாள். வரதராஜ பெருமாள் கிடையாது. அந்த இது வந்து இத்தனை வருஷம் கழிச்சுதான் வந்து இது பண்ணுவோம். அத்திவரதர் மாதாஜி. அத்திவரதர் வந்து எத்தனை காஞ்சிபுரம் மாதாஜி. எப்ப 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாது அவர் வந்து, அவர் 30-40 வருஷமாவது எனக்கு ஞாபகம். 40 வருஷம் மாதாஜி. 40 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். எஸ், 40 வருஷம் வாட்டி தான் நம்ம வந்து ஒரு வாட்டி பார்ப்போம் இல்லையா. நான் வாழ்க்கையில ஒரே வாட்டி தான் பார்த்துருக்கேன். ஸோ அப்போ வரும்போது அங்கே வெளியில இஸ்கான் ஸ்டால் வச்சிருந்தாங்க. அந்த அந்த இடத்துல பாகவதம் தமிழ் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் சைத்தன்ய மகாபிரபுனுடைய இதெல்லாமே இருக்கும் அதுல இல்லையா. எனக்கு ஒரே குழப்பம், கிருஷ்ணர் எல்லாமே இருக்கு, ஆனா இவர் சைத்தன்ய மகாபிரபுன்றாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு அந்த ப்ரிஃபேஸ் மட்டும்தான், முன்னுரை மட்டும்தான் நான் படித்தேன். அதுக்கப்புறம் அந்த பாகவத் புக்கே நான் தொடவே இல்லை. நான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். நான் அதுக்கப்புறம் வேற ஒருத்தங்க யாரோ கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தானமா கூட கொடுத்துட்டேன் நான். அப்படின்னா இஸ்கான் வர்றதுக்கு முன்னாடி இது எல்லாமே. ஸோ நாமளே படிச்சோம்னா பகவத்கீதை கண்டிப்பாக புரியாது. நாமளே படிச்சாக்கா அடுத்து வந்து பாகவதம் எதுவுமே புரியாது. அதனால நம்ம ஸ்ரவணம் பண்ணா மட்டும்தான் புரியும். ஸ்ரவணம் பண்ணாம ஈவன் டீச்சர்ஸ் கண்டிப்பா ஸ்ரவணம் பண்ணணும். எந்த அளவுக்கு டீச்சர்ஸ் ஸ்ரவணம் பண்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்களால கீர்த்தனம் பண்ண முடியும். ஐ டோன்ட் நோ நம்ம டீச்சர்ஸ் எத்தனை பேர். ஐ திங்க் ஐ எம் சீயிங் நம்ம உஷா மாதாஜி ரெகுலரா வருவாங்க, மல்லிகா மாதாஜி வருவாங்க, சரியா. அது மாதிரி சில டீச்சர்ஸ் வந்து ஸ்பெசிஃபிக்கா டீச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே கூட அவங்க வந்து தேர் அசோசியேட்டட் ஆக்சுவலி இல்லையா. ஆனா மற்ற டீச்சர்ஸ் எல்லாம் வந்து எங்கேயாவது கேட்குறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஓகே, ஸோ என்னுடைய கிளாஸை கேட்கணுன்ட்டே கிடையாது. அட்லீஸ்ட் தேர் லிசனிங் சம் மந்த்ஸ், தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அப்பதான் நமக்கு அதை புரியும், இல்லைன்னா புரியாது நமக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி இந்த இலக்கியங்கள் 2 வகை மேஜர் கேட்டகரியா பிரிக்கும் பொழுது, பௌதிக இலக்கியம் என்பது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளை வந்து நமக்கு வழி நடத்துதல் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கலி நாம அந்த இதுக்கு தான் நம்ம வந்து பலிகடா ஆகும் இல்லையா. அதே வழி நடத்துதல் இருந்தா நம்ம வந்து இதுக்கு வருவோம் இல்லையா, ஆன்மீகத்துக்கு வரும். ஆன்மீகத்துல அகைன் 2, ஒண்ணு வந்து பலன் கருதும் செயல்கள் மற்றும் வந்து நம்ம கற்பனைக்கான யூகங்களை அமைத்து செய்யப்படுறது. ஸோ அந்த பலன் கருது மற்றும் கற்பனை வந்து எல்லாமே வந்து இந்த சதுர் புருஷார்த்தங்கள்லயே வந்துடும். இன்னொன்னு வந்து அதுலயே வந்து மோட்சம் என்ற நிலைக்கு வரும்பொழுது வெறும் வறண்ட தத்துவங்களை மட்டுமே, அதாவது தன்னுணர்வு பாதை மட்டுமே புரிஞ்சுக்கிறது. அங்கே இறைவனை வந்து நாம இறைவனுடைய லீலைகள் அதெல்லாம் பத்தி பேசுறது இல்லை. அதுதான் இந்த இடத்துல சொல்லியிருக்கு. நைஷ்கர்மியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. நைஷ்கர்மியம் 3. ஒண்ணு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெட் பாடி அப்படின்னா டெக்கரேஷன் ஆஃப் டெட் பாடினா இது பௌதீகம். ஸோ அதாவது பிணத்திற்கு நாம் எவ்வளவு அலங்காரம் பண்ணாலுமே அதனால எந்த எந்த லாபமுமே கிடையாது இல்லையா. அது வீட்டுல இருந்து சுடுகாடு வரைக்கும் போற வரைக்கும் தான் அந்த மலர். அது கூட வழியெல்லாம் வந்து பிச்சு போட்டுட்டு போயினே இருப்பாங்க. ஸோ எதுவுமே இருக்காது. அந்த எரிக்கிறதுக்கோ புதைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே எடுத்து அந்த வெள்ளை துணியோடு இருக்கக்கூடிய அந்த உடலை மட்டும்தான் வந்து சேர்ப்போம். மிச்சம் எல்லாத்தையுமே எடுத்து போட்டுருவாங்க, எதுவுமே இருக்காது. ஸோ அந்த எதுவுமே நிலைக்காத 1 மணி நேரத்துக்காக எவ்வளவு அலங்காரம் பண்ணுவாங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா. தேவையே கிடையாது. அது போல்றதுதான் பௌதீக இலக்கியங்கள் அனைத்துமே. நம்ம எவ்வளவு படிச்சாலுமே அதுல வந்து நமக்கு எந்த ஒரு பெரிய நன்மை விளையக்கூடிய கருத்துக்களோ எதுவுமே இருக்காது. மேலும் அதனால நம்ம திருப்தி கொண்டு இருக்கக்கூடிய செயல்பாடுகளை நம்ம அந்த அந்த கருத்துக்களை கூட நம்ம உபயோகப்படுத்த முடியாது. ஏன்னா அது இன்னும் பௌதீகத்தை வந்து நம்ம பந்தப்படுத்தக்கூடிய நிலைக்கு அது நமக்கு மாற்றி அமைத்து கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து அந்த மாதிரியான இலக்கியங்கள் வந்து காக்கைகள் இருக்கக்கூடிய தீர்த்த தலங்களுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. காக்கைகள் இருக்கக்கூடிய தீர்த்த தலங்கள் வந்து பரமஹம்சர்கள் வந்து கண்டிப்பாக வரமாட்டாங்க. எப்படி அன்னப்பறவையுடைய
தீர்த்த தலமே வேறு, அதே மாதிரி காக்கைகளுடைய இருக்கக்கூடிய தீர்த்த தலமே வேறு. ஏன் இந்த ரெண்டுமே வேறுபட்டது. நைஷ்கர்மியம் அப்படின்னாக்கா தன்னுணர்வுல வந்து ஏற்றக்கூடிய இலக்கியங்கள் இல்லையா, அதாவது வெறும் பிரகாசம், ஆற்றல், இந்த மாதிரியான இருக்கக்கூடிய இலக்கியங்கள். அது நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. எஸ், அத்வைத பிலாசபி வச்சு பகவத்கீதையை நீங்க வாசிச்சீங்கன்னா, பகவத்கீதை நீங்க நீங்க தலைக்கீழ நின்று வாசிச்சா கூட ஒரு எழுத்தும் புரியாது. ஏன்னா அனைத்துமே வந்து ஆற்றல் வச்சுதான் வந்து சொல்லப்படுவதே. ஸோ அது கண்டிப்பா நமக்கு விளங்கவே விளங்காது இல்லையா. ஸோ அந்த மாதிரி இலக்கியங்கள். அடுத்து வந்து நம்ம பலன் கருதும் இந்த செல்ஃப் ரியலைசேஷன்ல போனாலும் நமக்கு வந்து நம்மளை வந்து பக்குவப்படுத்தும், அதெல்லாம் கரெக்ட். ஆனா அங்கே பகவானுடைய புகழாரங்கள் எதுவுமே இருக்காது. அவருடைய ரூபத்திற்கான சம்பந்தப்பட்ட வியாக்கியானங்கள் எதுவுமே இருக்காது. அதனாலதான் அது அச்சுத பாவ வர்ஜிதம் இல்லையா. ஏன்னா அந்த மாதிரி இட் இஸ் டிவாய்ட் ஆஃப் கான்செப்ஷன் ஆஃப் த இன்ஃபாலபிள் காட். அதுல வந்து பகவானுடைய புகழாரங்கள் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்டது நமக்கு இனிமையான ஒரு கருத்துக்கள் வந்து, அதாவது நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கான கருத்துக்கள், உணரக்கூடிய கருத்துக்கள். செல்ஃப் ரியலைசேஷன் எது? ஒருத்தர் வந்து புலன்களை அடக்கி, மனசை அடக்கி இல்லையா, அதையெல்லாம் செய்து வந்து ஞான தளத்துல போய் நிக்கிறது வந்து மிக கடினம். அதுல வந்து 100ல ஒருத்தர் 2 பேர் தான் சக்சீட் ஆக முடியும் இல்லையா. ஆனா அதே வந்து பக்தியில எத்தனையோ பேர் வந்து சக்சீட் ஆகலாம். இவங்க சக்சீட் ஆவாங்களா இல்லையான்றது வந்து நமக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா அவங்களுடைய பக்தி, ஒவ்வொருத்தருடைய பக்தி லெவல் அவங்கவுங்களுடைய உண்மையான நிலையை பொறுத்து தான். ஸோ ஒருத்தர் வந்து அவங்க ரூபத்தை வச்சுட்டு நம்ம வந்து இவர் எந்த அளவுக்கு பக்தி லெவல்ல இருப்பார் அப்படின்னு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஏன்னா அவருடைய செயல்பாடுகள், அவர் எந்த அளவுக்கு சமர்ப்பணம் ஆகியிருக்கார், அதை பொறுத்து தான் நம்ம வந்து அதை நாம சொல்ல முடியாது. பகவானுக்கு தெரியும், அதற்கேற்ற பலன்களை கொடுப்பார். ஓகே. ஆனா அதே வந்து அருவத்தன்மையில இருக்கக்கூடியது வந்து என்றைக்குமே நமக்கு முழுமை தராது. ஸோ அந்த 3த்துமே வந்து கண்டம் பண்றார். ஒண்ணு முழுவதுமே பௌதிகம், 2வது தன்னுணர்வுல வந்து எழுதக்கூடிய அந்த காவியங்கள் இல்லையா, அதுல வந்து இறைவனுடைய புகழாரங்கள் எதுவுமே இருக்காது. 3வது வந்து பலன் கருதும் செயல்கள் மற்றும் வந்து நம்முடைய கற்பனைக்கேற்றவாறு யூகங்கள் அமைத்து ஞான தளத்தை நிலை பெறுவது. ஸோ இப்படி இந்த 3 வகையான இலக்கியங்கள் வந்து இட் ஹஸ் பீன் கண்டம்ட் ஆக்சுவலி. ஓகே. ஸோ இறைவனுடைய புகழாரங்கள் டைரக்டா சொல்றதுதான் முக்கியம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம இறைவனுடைய புகழாரங்களை நம்ம எடுத்து எடுத்து உரைக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு பக்குவம் கிடைக்கும். ரூபமற்ற தன்மையை கேட்டு நம்ம எந்த பக்குவத்துமே கொண்டு வர முடியாது. ஏன்னா நம்மளால அதை முழுசா உணர முடியாது. ஏற்றுக்கொள்ள முடியும், ஆனா முழுமையாக அந்த அதனுடைய பலனை நாம அனுபவிக்க முடியாது. ஏன்னா நமக்கு உணர்வு இல்லாத பொழுது அப்ப எப்படி வந்து நாம வந்து அது முழுசா நம்ம உணர்ந்துட்டோம்னு சொல்ல முடியும்? கண்டிப்பா முடியாது. நெக்ஸ்ட், வேர் டு ஆல் த பர்ஃபெக்ட் பர்சன்ஸ் அப்படின்னா, இந்த பரம அம்சர்கள் எல்லாமே எங்கே வந்து தங்களுடைய ஆனந்தத்தை வந்து அவர்கள் அடைவார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி சாது சங்கங்கள்ல தான் இல்லையா. ஸ்ரவணம் கீர்த்தனம் பண்ணக்கூடிய இடங்கள்ல தான் இந்த சாதுக்கள் வந்து ரொம்பவுமே ஆனந்தம் கொள்வார்கள். இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. பரிஷித் மகாராஜ் வந்து சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட வந்து இது பண்றது. இந்த செகண்ட் பிக்சர் வந்து நம்ம பாகவதம் சொல்றது. ஸோ பாகவதம் சொல்லக்கூடிய இடம் இது. இதுக்கு செப்பரேட்டா ஒரு ஸ்டோரி இருக்கணும். துன்கரி கதை நான் சொல்லியிருக்கிறேன் நான் உங்களுக்கு. துன்கரி துந்துகாரியா மாதாஜி? துந்துகாரி சொல்லியிருக்கீங்க மாதாஜி, ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்க. துந்துகாரி இல்லையா. ஸோ அவருடைய பிரதர் பேர் மறந்துட்டு நான். அந்த பசு துன்கரி வந்து அவன் வந்து நிறைய பாவ செயல்கள் எப்பவுமே அவன் கோகர்ணன் வந்து யூஸ் டு ரிசைட் பாகவத சப்தாகம் எல்லாம் சொல்லக்கூடியவன். சோ அவன் ஒரு தாய் மகன், இவன் இன்னொரு தாய் மகன், தந்தைக்கு 2 மனைவிமார்கள். ஸோ இவன் வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலா, இந்த கோகர்ணா வந்து ஸ்பிரிச்சுவலா செயல்படுவார். ஆனா அதே வந்து துன்கரி வந்து இஸ் ஆப்போசிட் இல்லையா. அவன் வந்து பலன் கருதும் செயல்களை விட அவன் வந்து ரொம்ப அஜ்ஞானத்துல இருப்பான். அப்படின்னா அந்த 4 ரெகுலேஷன்ஸ்ல வந்து இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் தான். ஸோ அப்படிப்பட்ட வந்து கடைசியில வந்து ஹி பீன் கில்டு. அந்த விலை மாதுக்களாலே வந்து அவன் கொல்லப்படுகிறான் இல்லையா. அப்படிப்பட்டவன் அவனுடைய ஆயுட்காலம் முடியாததுனால அவன் வந்து கோஸ்டாக மாறிடுறான், அதாவது பிசாசா மாறிடுறான். பிசாசா மாறும்போது அப்ப எப்படி இருக்கும்? ஆத்மா மற்றும் வந்து சூக்ஷ்ம உடல் மட்டும்தான் இருக்கும் இல்லையா.
ஸோ அந்த உடல்ல அவன் ரொம்பவுமே வந்து சங்கடப்படுவான். ஸோ அப்போ இந்த கோகர்ணா வந்து பாகவதம் சப்தாகம் கேட்கிற இடத்துல வருவான். அங்கே ஒரு மூங்கில்ல வந்து நுழைஞ்சிருப்பான். ஸோ அந்த நுழைஞ்சிட்டு 7 கணுக்கள் இருக்கும் அந்த மூங்கில்ல. ஸோ ஒவ்வொரு நாளும் 7 நாள் சப்தாகம் அவன் சொல்லும் பொழுது, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு கணுக்கும் வந்து உடைய ஆரம்பிக்கும். அப்படின்னா அவனுடைய பாவத்தினுடைய இது வந்து உடைய ஆரம்பிக்கும். 7வது இது முடிஞ்ச பிறகு அவன் வந்து பகவானுடைய திருப்பாதங்களுக்கு போய் சேருவான். ஸோ அப்படின்னா அப்ப எந்த பாவம் செஞ்சாலுமே அவன் போயிடுவானானாக்கா, தன்னை உணரக்கூடிய பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தலம் ஏற்படுத்தினால் ஆட்டோமேட்டிக்கலி வந்து அந்த ஆத்மா தூய்மை அடைகிறது. இதுதான் அஜாமிலாலையுமே நம்ம படிக்கிறோம் இல்லையா? அஜாமிலா அட்லீஸ்ட் அவன் வந்து முதல் பாகத்துல வந்து ஒரு தந்தை வார்த்தை கேட்டு தன்னுடைய மனைவியோட இருந்தவன் தான் இல்லையா? அதன் பிறகுதான் வந்து அந்த விலை மாதுவோட சம்பந்தப்பட்டதுனால ஃபேமிலி எல்லாரையுமே அவன் வந்து வீட்டை விட்டு துரத்திடுறான். ஸோ இது அஜாமிலனுடைய ஸ்டோரி. ஸோ இப்படி அஜாமிலன் வந்து தன்னுடைய அவனும் அப்படி இருக்கும் பட்சத்துல கூட ஒரு நற்காரியம் செய்கிறான். ஒரு மகாபாகவதர்கள் வரும்பொழுது அவருக்கு ஒரு வேளை வந்து உணவு படைக்கிறான். அவர்களுடைய அறிவுறுத்தல் பேர்ல அவனுடைய மகனுக்கு வந்து நாராயணர் என்ற நாமத்தை வந்து படைக்கிறார். ஸோ அப்படி அந்த அந்த நாமம் கூட அவனுக்கு வைக்கிறதுக்கு இறைவனுடைய கருணை. ஸோ இறைவன் யாருக்கு எந்த சமயத்துல என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அவருடைய நிர்ணயம். நம்ம வந்து டிசைட் பண்ண முடியாது. இப்படி இந்த துன்கரி இந்த 7 நாட்கள் வந்து பாகவத சப்தாகம் கேட்டு அதுக்கப்புறம் அவன் வந்து விடுதலை மாடுகிறான். ஈவன் கோகர்ணா அப்புறமா தான் போவார் ஆக்சுவலி. ஸோ அவ்வளவு கோகர்ணாவுடைய பிறப்பே வேற இல்லையா? ஸோ அதுவும் வேற. அவருக்கு அந்த செவிகள் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த பசுனுடைய செவிகள் மாதிரி இருக்கும். அதுதான் வந்து கோகர்ணா. ஸோ இப்படி இந்த இருவருடைய பிறப்புமே வேறு நிலைகள். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைகள் இருக்கும் பொழுது நம்ம வந்து ஸோ அவங்களுடைய வளர்ப்பு, அவங்க எப்படிப்பட்ட பிறவி எடுத்தாங்க இல்லையா? புண்ணியம் பாவத்திற்கு ஏற்றவாறு அவருடைய பிறப்பு அமைய பெற்று ஒருவன் நற்புத்தினராக இருக்கின்றான், இன்னொருத்தன் வந்து தீயவனாகின்றான். ஸோ அவனுடைய செயல்பாடுகள் கடைசியில் அவன் வந்து இந்த பாகவத சப்தாகம் கேட்கும் பொழுது ஒருத்தர் பாகவத சப்தாகம் கேட்கறதுக்கு கூட அவனுடைய மனசு வந்து லயிக்கணும். அப்பதான் அந்த சப்தாகமே கேட்க முடியும். ஸோ சப்தாகத்தை அவனுடைய தம்பியை வந்து விடுதலை அடையணுன்றதுக்காக வந்து அவனுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பார் கோகர்ணா. ஸோ இதை கேட்கணுன்றது. ஸோ இப்ப இருக்கக்கூடிய ஏன்னா இந்த ஸ்தூல உடல் இல்லாம வெறும் சூக்ஷ்ம உடல்ல கஷ்டப்படுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால இந்த தற்கொலை பண்ணிக்கிறவங்க, அகால மரணம் ஏற்படுத்தக்கூடிய கொள்ளை இந்த கொலையும் அப்புறம் வந்து தன்னையே வந்து மாற்றிக்கக்கூடிய அந்த செயல் செய்யறவங்களுடைய ஆயுட்காலம் வந்து முடியறது கிடையாது. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து அவங்க ஆயுட்காலம் முடிகிற வரைக்குமே இந்த உடல் அற்ற நிலையில் வந்து அதிகமான துன்பத்தை பெறுவார்கள். ஸோ அந்த காலகட்டத்துல தான் அவனுடைய துயரத்தை போக்க தான் வந்து அந்த சப்தாகத்தை வந்து கேட்கும்படி பண்ணிக்கிறான். ஸோ அந்த சப்தாகத்தினால அவன் வந்து மோட்சத்தை அடைகிறான். ஸோ வலியும் வேதனை இருக்கும் பொழுது நாம யாரை தேடுவோம்? இறைவனை தான் நாடுவோம். அப்போ நம்முடைய தவறுகளை எல்லாம் உணர்ந்து அவரிடத்துல மன்னிப்பு தாழ்பணியும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பகவானும் கருணை உள்ளம் கொண்டு நமக்கு வந்து அந்த பாவத்திலிருந்து விளக்குதலை கொடுக்கிறார். ஸோ அப்பொழுதுதான் இந்த பாவத்தை விளக்கினா மட்டும்தான் வந்து கேட்க முடியும். இல்லைன்னா பாகவதத்தை கண்டிப்பா யாராலுமே கேட்க முடியாது. பகவத்கீதை பாகவதம் வாசிக்கிறாங்கனாக்கா அவங்க கண்டிப்பா புண்ணியங்கள் வந்து இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் அந்த புக்கையே எடுத்து புரிஞ்சுக்கிறதுக்கான அந்த பாதையை ஏற்படுத்துவாங்க. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் நிறைய பேர் நம்ம டிவோட்டிஸ் நாட் ஓன்லி இன் தமிழ் நிறைய லாங்குவேஜ்ல லெவல் 1 வர மாதிரி லெவல் 2ல வரவே மாட்டாங்க இல்லையா? ஸோ தடை கற்கள் இருக்கும். அது எப்படி இவங்க எதிர்நீச்சல் போட்டு அந்த லெவல் 2 பண்றாங்கன்றது அது அந்த பக்தருடைய சாமர்த்தியமும் கூட அவருடைய தலையெழுத்தும் கூட. அவங்களுடைய சமர்ப்பணம் எவ்வாறு இருக்கிறது அதற்கேற்றவாறு பகவானும் வந்து அருள் பாலிப்பார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க டீச்சர்ஸா இருக்கிறவங்க லெவல் 2 கிளாஸஸ் எடுக்கும் பொழுது லெவல் 1 கிளாஸஸ்ல இருந்து லெவல் 2 கிளாஸஸ் போகிறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி இன்னைக்கு நீங்க மோஸ்ட்லி 15வது அத்தியாயம் எடுத்திருப்பீங்க இல்லையா? ஸோ 15 முடிஞ்ச பிறகு இன்னொரு 3 நாள் வந்து நீங்க வில் பி கம்ப்ளீட்டிங். இப்பத்துல இருந்து நீங்க சொல்ல ஆரம்பிங்க. யாரெல்லாம் லெவல் 2 வந்து பண்ணலையோ இந்த கண்டினியூஸா இந்த கிளாஸை வந்து நீங்க அட்டன் பண்ணுங்க. அப்படியே அட்டன் பண்ண சொல்லுங்க. உங்க 4 பேருமே நீங்க கண்டினியூஸா பண்ண போறீங்க கிளாஸஸ் இல்லையா? அதனால நீங்க அப்படியே சொல்லுங்க. ஸோ இதை வந்து நீங்க அப்படியே எடுத்துட்டு போங்க. இந்த கொஞ்சம் புண்ணியத்தை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. அவங்கள கன்வின்சிங்கா பேசி அவங்க கிளாஸை வந்து உட்கார வைங்க. அடுத்து இந்த கிளாஸஸ்ல யாரெல்லாம் வந்து வரலையோ அந்த லிஸ்ட் வந்து நான் காலிங் சர்வீசஸ் கொடுக்குறேன்.
பார்க்கலாம். அடுத்த ஜூலை 21க்கு அவங்க எல்லாருமே மீண்டும் வந்து கிளாஸ் அட்டென்ட் பண்றதுக்கான வாய்ப்பை நாம ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஓகே, நிறைய பேர் கண்டினியூ பண்றேன்னு சொல்லியிருக்காங்க மாதாஜி என் கிளாஸ்ல. ஓகே, குட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Yes. நேற்று அந்த இது நடந்தது இல்லையா, பானிஹட்டி ம், பீச்ல நேற்று நடந்தது. லெவல் 1ல இருந்து ஒரு டிவோட்டி வந்திருந்தாரு. ஓகே, he liked it very much. நெக்ஸ்ட் வீக் வந்து சர்ப்ரைஸா இருக்கு, நான் என்னன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு அங்க சென்னை ஸ்கான்ல அனௌன்ஸ் பண்ணாங்க பீச்ல. ம்ஹும். இவர் அது கூட போய் கேட்டுன்னு வந்துட்டு நேற்று கிளாஸ்ல வந்து சொல்றாரு, நெக்ஸ்ட் வீக் வந்து குண்டிச்சா மார்ஜினா அப்படின்னு. உடனே நான் வந்து நெக்ஸ்ட் வீக் போய் கிளீன் எல்லாம் பண்றேன் மாதாஜி. அப்புறம் அதுக்கு அடுத்த வாரம் வந்து இது வேற இருக்கு. நான் கண்டினியூ அவரு நேத்தே கேட்டாரு, அவரு இந்த மாதிரி லெவல் 2 நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்கு. யங்ஸ்டர்ஸ் ஈஸ் டு பி ரொம்ப he liked the association very much. எஸ், சுக்குருத்தி இருக்கும். அந்த சுக்குருத்தியை வந்து பயன்படுத்திக்கணும். நீங்க அந்த ஃபர்ஸ்ட் டேவே நீங்க இன்சிஸ்ட் பண்ணி நீங்க வந்து the way we convince the devotees, அவங்க கண்டிப்பா இன்க்ளினேஷனோட இருப்பாங்க. ஸோ அதுதான் நம்ம ஒரு சில வேலையில நம்ம மிஸ் பண்ணிடுவோம். ஓகே, நம்ம மொனட்டனஸா சொல்றதை விட இந்த மாதிரி ஒரு உதாரணத்தை கொடுத்து நீங்க ஒரு கதை சொல்லி சொல்லுங்களேன், ஆட்டோமேட்டிக்லி அவங்க இருப்பாங்க. இப்ப இந்த வாட்டி ஜூலை பேட்ச்க்கு வந்து எவ்ரிடே ஒரு ஸ்டோரி டெல்லிங் இருக்கு. நீங்க கதை சொன்னாதான் டிவோட்டிஸ் ரிட்டென்ஷன் பண்ண முடியும். ஓகே, கதை சொல்ல மக்கள் கதை தினம் வந்து சொல்லிட்டு இருக்கு. கதை தினம் ஏதாவது ஒரு கதை வந்து சொல்லிட்டு இருக்கு. இது ராதிகா மாதாஜி கூட இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டேன். நான் ராதிகா மாதாஜி கூட இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டேன். ஒரு அசோசியேஷன் நல்லா இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காரு. நீங்க கண்டிப்பா கதை சொல்லலைன்னா கண்டிப்பா டிவோட்டிஸ் ரிட்டென்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா வெறுமனே நீங்க தத்துவங்களே கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே இருக்காது, கண்டிப்பா இருக்காது. இப்ப புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த பொண்ணை போன உடனே நீ சமையல் பண்ணு வந்த உடனேன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது. எந்த இடத்துல மிளகா பொடி வச்சிருக்காங்க, எந்த இடத்துல பருப்பு வச்சிருக்காங்க, எந்த இடத்துல அரிசி வச்சிருக்காங்க, ஸோ இந்த இடத்துல எப்படி பாத்திரத்தை வச்சு செய்யணுமா, குக்கரை வச்சு செய்யணுமா, இதெல்லாமே எதுவுமே ஐடியா கிடையாது இல்லையா? அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு மனப்பாங்கோட தான் இருப்பாங்க வரும்போது. அதனால நாம இதுதான் அடுப்பு, இந்த இடத்துலதான் நீங்க இது பண்ணணும், இப்படிதான் பண்ணணும்ன்றதெல்லாம் நம்ம சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்கலி அவங்க மாறுவாங்க. ஸோ அந்த இன்க்ளினேஷன் கண்டிப்பா வரும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் எடுக்கக்கூடிய எஃபர்ட் ரொம்பவுமே நிறைய. அதுக்கு மேல பகவானோட விருப்பம். நாம எஃபர்ட் போட்டு நம்ம விட்டுறலாம். அதுக்கப்புறம் லெட் இட் பி த மெர்சி ஆஃப் த சுப்ரீம் லார்ட். நாம குரு பரம்பராவுடைய கருணை, நாம எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு மேல அவங்களுடைய சுக்ருதி இல்லையா? ஸோ அதாவது குதிரைக்கு நம்ம தண்ணி எடுத்துட்டு போய் வச்சு குடியும் தான் சொல்ல முடியும், குடிக்கிற வேலை குதிரை தான் செய்யும் இல்லையா? அந்த மாதிரி அந்த அளவுக்கு நம்ம செஞ்சா போறோம். அதுக்கு மேல வந்து they will take care. ஓகே, ஸோ இன்னொன்று வந்து செல்வம் பிரபுவோடைய கிளாஸ்ல வந்து நிறைய லிஸ்ட் இருக்கு. அவங்க எல்லாருமே வந்து அந்தந்த டைமுக்கு போயிட்டு அனௌன்ஸ் பண்ணிடணும். ஸோ அது யாரன்னா ஒருத்தவங்க வந்து செல்வம் பிரபு கிட்ட சொல்லிடுங்க. ஓகே, அந்த 6 மணி கிளாஸ்ல இருக்கிறவங்க அங்க ஜாயின் ஆயிருந்தா 6 மணி கிளாஸ்ல போய் ஜாயின் பண்ண சொல்லுங்க. 3 மணினா 3 மணி, 7 மணினா 7 மணி, 9 மணினா 9 மணில போய் ஜாயின் பண்ணிட்டு சொல்லிடுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி இப்போ இந்த 18th டே முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் டேவே நீங்க எல்லாம் அப்படியே லெவல் 2 கண்டினியூ பண்ணி போயிட்டே இருக்கும். டோன்ட் கிவ் த கேப். ஓகே, ஸோ அது உங்களுக்கு நல்லது. ஆன வரைக்கும் ஜூலை 21க்குள்ள முடிக்க பாருங்க. டோன்ட் கோ வெரி ஃபாஸ்ட். ஓகே, ரொம்ப ஃபாஸ்டாகவும் போகாதீங்க, ரொம்ப ரொம்ப ஸ்லோவாகவும் போகாதீங்க. மாடரேட்டா சொல்லிக் கொடுங்க. அப்படி ஏதாவது மீதி கிளாஸஸ் மீதம் இருந்தா ஐ திங்க் 7 PM 9 PM என்னோட லிங்க் யூஸ் பண்ணிக்கலாம். பட் அதர் 2 classes I have asked for the link, let them continue. 3 மணி கிளாஸ்க்கும் 7 மணி 6 மணி கிளாஸ்க்குமே அப்போ வேற டீச்சர் வந்து 3 மணி எடுப்பாங்க. ஓகே, இது ரொட்டேஷன் பேசிஸ்ல போகணும். செட் ஆஃப் டிவோட்டிஸ் வந்து கிளாஸஸ் எடுக்கிற மாதிரி நம்ம நீங்க டீச்சர்ஸ் கூட வந்து லெவல் 1 எடுக்கிறவங்க, லெவல் 2 அது மாதிரி வந்து ரொட்டேஷன் பேட்சா நீங்க வந்து மாத்தி பண்ணிக்கணும். ஓகே, இல்லைன்னா காமன் பண்ணி ஏதாவது ஒன்று கடைசி ஒரு சாப்டர் 2 சாப்டர் இருந்தாக்கா இன்னொரு டீமுக்கு கொடுத்து கூட அவங்கள அந்த இடத்துல வந்து பண்ண வைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. ஓகேங்களா? இது நம்மளுடைய எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போறோமோ அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கோங்க. மேக் தெம் டு கண்டினியூ த அசோசியேஷன். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுக்கு பிபிடி மாதாஜி லெவல் 2 பிபிடிஸ் இருக்கு, இவங்க கையில இருக்கு. மல்லிகா மாதாஜி உங்ககிட்ட லெவல் 2 பிபிடிஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். சோ மோஸ்ட்லி மங்களா மாதாஜி அனுப்புற தமிழ் தான் மாதாஜி நான் வச்சிருக்கிறேன். தமிழ் பிபிடி மங்களா மாதாஜி அனுப்புறாங்க. தமிழ் தான் மாதாஜி, தமிழ் தான் கொடுங்க. ஓகே, அவங்க அதான் இங்கிலீஷ் தமிழ் கலந்துதான் இருக்கும். அது அவங்களுக்கு ஓகேன்னா ஓகே, நான் அனுப்பிடுறேன். ஓகே, அனுப்புங்க, நோ இஷ்யூஸ், கொடுங்க அவங்க. ஓகே,
அனுப்பிச்சு வைங்க மாதாஜி. தமிழ் தானே? ஃபர்ஸ்ட் சாப்டர் மட்டும் இருக்காது தமிழ் மாதாஜி. இங்கிலீஷ் செகண்ட் படிக்கக்கூடிய சாப்டர்ல மாதாஜி. தான் எனக்கு அனுப்புனாங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர் மட்டும் அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கிங்க. ஸோ அதை நீங்க உங்க டீச்சர்ஸ்குள்ள ஐ திங்க் செல்வம் பிரபு ஆல்சோ வில் ஹேவ். ஸோ உஷா மாதாஜி நீங்க உங்ககிட்ட கூட இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? என்கிட்ட இங்கிலீஷ் தான் இருக்கு. ஓகே, இங்கிலீஷ் கொடுங்க அவங்களுக்கு. நீங்க இங்கிலீஷ் ஷேர் பண்ணுங்க. தட் வில் பி குட் ஆக்சுவலி. தட் ஹஸ் பின் கிவன் பை பிரேமா மாதாஜி. ஸோ அதனால அது நல்ல ஃபுல் டெக்னிக்கலாவே இருக்கும் உங்களுக்கு. ஓகே, தமிழ் நீங்க ரெஃபரன்ஸா வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஓகேங்களா? ஹவ் யூ ஆர் கம்ஃபர்டபுள் அந்த மாதிரி பண்ணிக்கோ. ஸோ அது மாதிரி நம்ம இந்த பிளெஷர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி டிவோட்டிஸை வந்து நம்ம வந்து ரிட்டைன் பண்ணுறது தான் ரொம்ப, அங்கே தான் நம்மளோட பெரிய சேலஞ்சே இருக்கிறது தமிழில். ஏன் ரிட்டென்ஷன் ஆஃப் டிவோட்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வி நீட் டு பி மோர் பேஷன்ஸ். ரொம்ப அவங்களுக்கு ஃபேவரபிளாகவே இருக்கிற மாதிரி அவங்கள வந்து தட் இஸ் ஹவு நாம் எல்லாருமே யாரோ ஒருத்தர் நம்மளை ஃபேவர் பண்ணதுனால தான் நம்ம உட்காந்துருக்கோம் இல்லையா? இன்னைக்கு இங்கே உட்காந்துருக்கிறதுக்கான காரணம் நம்மளையும் அதே மாதிரி வந்து இழுத்து பிடிச்சி உட்கார வச்சதுனால தான் இன்னைக்கு இத்தனை வருஷம் கூட நம்மளால வந்து இந்த பக்தி பாதையில போகிறதுக்கும் இருக்கிறதுக்கும் முடியறது. அதனால வந்து வி ஷுட் நெவர் டிஸ்கரேஜ் ஆர் என்கரேஜ் பண்ணாம இருந்தாலும் வந்து இட்ஸ் ஆஸ் குட் அஸ் டிஸ்கரேஜ்மெண்ட் தான். அதனால வந்து யூ ட்ரை யுவர் லெவல் பெஸ்ட். அதை பண்ணுங்க. ஸோ தட் ரீடைன் த டிவோட்டிஸ். வராத லிஸ்ட் வந்து நான் வந்து இப்போ வந்து புதுசா ஒரு 4-5 டிவோட்டிஸ் வந்திருக்காங்க ஃப்ரம் பெங்களூர். இன்னொரு HRBR டெம்பிள்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து தே ஆர் ஹேவிங் ஒரு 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 குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்கேன் நான். அவங்களுக்கு வந்து இந்த பிபிடி ஃபைன் டியூனிங், இதில் நிறைய பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் அந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது எல்லாமே ஒரு கதையுமே ஆட் பண்ணி அதில் வந்து போடணுன்றதையுமே வந்து ஒரு கதை. ஸோ ஒரு சாப்டருக்குமே ஒரு கதை கொடுக்க சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து டீச்சர்ஸ் வந்து பி ப்ரிசைஸ் அண்ட் தென் ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ண வேண்டாம், ரொம்ப சுருக்கிக்கவும் வேண்டாம், மாடரேட்டாக எடுத்து கதையை வந்து நீங்கள் நல்லா சொல்லி அவங்கள வந்து வைக்கிறதுக்கான அந்த மார்க்கத்தை நாம தேடிக்கணும். இல்லைன்னா டிவோட்டிஸ் எவ்ரி மந்த் நமக்கு 100 பேர் வர மாதிரி இருக்க தவிர அந்த 100 பேர் எங்க போறாங்கன்றது எனக்கு தெரியல. செகண்ட் லெவலுக்கு வரும்போது 5-10 பேர் கூட நிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ வி ஹாவ் டு ரீடைன் இட். ஓகே. தத்வாக விசர்கோ ஜனதாக விப்ளவோ யஸ்மின் பிரதி ஸ்லோகம் அப்தாவதி அபி நாமன்ய அனந்தஸ்ய யசோ அங்கிதானி யத் ஸ்ருண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவக. ஸோ இங்க 3 பிக்டோரியல். இது வந்து நம்ம பக்தி சித்தாந்த சாரஸ்வதி தாகுரார், நம்ம பிரபுபாதர். ஓகே. ஸோ இந்த அசோசியேஷன்னா என்னன்றதுக்கான பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் தான், வேற எதுவுமே கிடையாது இது. ஸோ நம்ம யாரோட அசோசியேஷன் வச்சுக்கணும், பக்தர்கள் எப்பொழுதுமே பக்தர்கள் கூட்டத்தோடு இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா சிமிலர், லைக் மைண்டட் இல்லையா? ஸோ ஈவன் என் பௌதிகத்திலேயே கூட நம்ம லைக் மைண்டட் இருக்கிறவங்க கிட்ட தான் போய் மனசளவில் ஏதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா? வி கேன் ஓப்பன் அப் ஃப்ரம் த ஹார்ட் பை நம்மள மாதிரி மைண்ட் செட்டு, இல்லைன்னா நம்ம கம்ஃபர்டபுளா இருக்கிறவங்க கிட்ட நம்ம வந்து நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தையோ இல்லை நமக்கு ஒரு தீர்வு வேணும்ன்ற அவங்க கிட்ட ஒரு சஜஷனையோ நம்ம கேட்கறது வந்து ஓரளவுக்கு நமக்கு ஏத்துக்கக்கூடியவங்களா இருந்தாதான். இது சண்டை போடுறவங்களா இருந்தா அவங்க கிட்ட போய் நம்ம எதுவுமே பேச மாட்டோம். இல்லைன்னா நம்ம உதாசீனப்படுத்தி போறவங்களான்னு அவங்க கிட்ட நம்ம எதுவுமே பேச மாட்டோம் இல்லையா? அதே வந்து நம்மளை அன்பு கொண்டு மாறி அணைக்கிறாங்கனாக்கா அவங்க கிட்ட போய் நமக்கு எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, இதுக்கு என்ன வழி அப்படின்னு வந்து கேட்போம். இது பௌதிக தளத்திலே நாம செய்யக்கூடிய ஒன்றுதான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து பக்தர்கள் பக்தரற்றவர்கள் என்பது 2 கேட்டகரி. அப்படின்னா ஒரு பௌதிகவாதி, ஆன்மீகவாதி. ஸோ ஆனா அதுக்காக ஆன்மீகவாதியோட இருந்தா அப்புறம் பௌதிகவாதியை வந்து வெறுப்பாங்களானாக்கா கண்டிப்பா கிடையாது. பௌதிகவாதிக்கும் சேர்த்து அவங்க வந்து பிரார்த்தனைகள் பண்ணுவாங்க. அவங்கள வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அவங்கள வந்து அவங்க மேல எந்த வெறுப்பும் இருக்காது. இதெல்லாம் வந்து ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுடைய குட் குவாலிட்டிஸ். ஆனா இந்த டிரான்சிஷன் ஃபேஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம், அதாவது நம்ம தெரிஞ்சுக்கின அந்த ஒரு காலகட்டத்துக்கும் பக்குவம் அடையக்கூடிய காலகட்டத்திற்கும் ஒரு காலம் இருக்கும் இல்லையா? அந்த சமயத்துல வந்து நம்ம வந்து கன்ஃபியூஷன் வரும். எப்படி அவங்க கிட்ட ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம, மாதாஜி நிறைய வாட்டி சாது சங்கத்துல தானே இருக்க சொல்றாங்க. ஸோ இப்போ இவங்கெல்லாம் அசத் சங்கத்துல நம்ம போனோம்னா நமக்கு வந்து கஷ்டமாயிடுமே அப்படின்னா, அன்றாட வாழ்க்கையில நம்ம அசத் சங்கத்தோட தான் நம்ம வாழ்க்கையே நடத்தின்னு இருக்கோம் இல்லையா? ஸோ நம்முடைய ஜீவனமே அந்த மாதிரி தான் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளை சுத்தி இருக்கிறதே 90% மேல அசத் சங்கம் தான். வெறும் சாது சங்கம் வந்து ஒரு 10% தான். அப்போ அவங்களையெல்லாம் நம்ம பக்குவமா கையாளணும்னா முதல்ல நாம பொறுமையை வளர்த்துக்கணும் இல்லையா? அதே மாதிரி வந்து எளிமையா இருக்கிறதுக்கு பழகணும். அடுத்து வந்து கோவப்படாம இருக்கணும் இல்லையா? டாலரன்ஸை வந்து நல்லா வளர்த்துக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் நம்ம அதெல்லாம் எடுத்துட்டு போக முடியும். இல்லைன்னா நம்ம எப்பயுமே
குற்றங்கள் காணக்கூடிய நேத்து கிளாஸ்ல ரொம்ப அழகா இருந்தது. காலையில கூட உங்களுக்கு பாகவதம் கிளாஸ்ல சொன்னேன் நான். ஸோ ஐ திங்க் செகண்ட் கேண்டோல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து ஐ திங்க் 12 or 13th ஸ்லோகான்னு நினைக்கிறேன். ஸோ ஒருத்தரை பற்றி போய் அவதூறு சொல்றது இல்லையா, ஒருத்தரை அந்த இதெல்லாமே நம்ம கண்டிப்பா செய்யவே கூடாது. ஓகே, அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயங்கள். அப்படின்னா ஒன்று அவங்க கர்ம பலனோட நாம வந்து கனெக்டிவிட்டி ஏற்படுத்திக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பியூரிஃபிகேஷன் வந்து முழுமை அடையாது. ஸோ நம்ம என்னதான் இந்த ஒரு பக்கம் வந்து 16 மாலை உட்காந்து ஜபம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த பக்கம் ஃபுல்லு பிரஜல்பா பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஸோ இது வந்து என்ன ஆகுனாக்கா ஒரு மாதிரி காம்ப்ரமைஸ் ஆயிடும். அப்போ நம்ம பண்ணதே வேஸ்ட் அப்படி அந்த ஒரு நிலைமைக்கு. ஸோ வி ஆர் நாட் ரியலைஸ்டு அப்படிங்கிறது அர்த்தம். ரியலைசேஷனே வராது நமக்கு, உணர்ந்தறியக்கூடிய அந்த பக்குவமே நமக்கு வராது. அதனால நம்ம உணர்ந்தறிந்தக்கூடிய அந்த பக்குவம் வரணும்னா ஃபர்ஸ்ட் நாம அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறத வந்து நாம வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகே, இது எனக்கும் இன்க்ளூடிங் எனக்கும் சேர்த்து தான், உங்களை மட்டும் நான் சொல்லலை. இட்ஸ் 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 அப்ளிகபிள். செகண்ட் கேண்டோ எத்தனாவது நம்பர் மாதாஜி? 13 ஃபர்ஸ்ட் சாப்டர் 13 12 ஸ்லோகம்லே வரும் மாதாஜி. ரொம்ப கண்டிக்கிறார் ஆக்சுவலி பிரபுபாதர் அந்த பர்பட்ல வந்து. ஓகே, ஸோ இட்ஸ் ஒருத்தர் ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க வந்து என்னையே திட்டிகிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னையே திட்டிட்டு இருக்காங்க, அவங்க வந்து திட்டிகிட்டே இருந்தாக்கா அதை கேட்டு நான் என்ன பண்றேன், எனக்கு மன வருத்தம் வருது, இல்லைன்னா அவங்கள நான் வந்து திட்டிடுறேன், இல்லை அவங்கள பத்தி நான் அவதூறு பேசுறேன். இதெல்லாம் வந்து தவறான ஒன்று இல்லையா. மன வருத்தப்படுற அந்த அந்த கான்செப்டே வரவே கூடாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லாருக்குமே வந்து சங்கடம்னா அந்த சமயத்துல நம்ம பேசிதான் ஆகணும். ஆனா நமக்கு மட்டுமே பாதகம் வந்தா அதை நம்ம விட்டு கொடுத்துடணும். அந்த ஒரு இதை வந்து நம்ம வளர்த்துக்கணும். அவங்க அஜ்ஞானத்துல இருந்து தான் பேசுறாங்க, தெரிஞ்சா அவங்க அந்த மாதிரி பேச மாட்டாங்க அப்படின்னு அந்த அஜ்ஞானவாதி மீது நம்ம கருணை தான் கொள்ளணுமே ஒழிய நாம வந்து அவங்கள வந்து நாமளும் திருப்பி அவங்கள மாதிரி பேசணும்னா அப்போ அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும் இல்லையா. ஸோ வி ஹாவ் டு ப்ரே ஃபார். ஸோ தட் இஸ் த ஒன்லி நம்ம கவுண்டராக்ட் நம்ம பண்ணணும்னாக்கா ஒன்லி டூயிங் த ஜபா. ஸோ அவங்களுக்கும் பகவானுடைய அருள் கிடைக்கட்டும், நல்வழி படட்டும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனைகள் ஒண்ணுதான் நம்ம வைக்கணும். சண்டை போடுறதுனால எதுவுமே வராது இல்லையா. ஸோ இன்னொன்று வந்து அது ரியாலிட்டியாவே நம்ம செயல்பட்டா மட்டும்தான் அது நம்ம பாவத்திலே வரும். இல்லைன்னா உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி வச்சுட்டு நாம வெளிப்புறம் ஒரு மாதிரி டிராமேட்டிக்கா வந்து மித்தியாச்சாரா தான் நம்ம பண்ணுவோம். மித்தியாச்சாரா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் வெளியில வந்துடும். ஓகே, மித்தியாச்சாரா மாதிரி நம்ம வந்து நல்லவங்க மாதிரி நிறைய நாள் நடிக்கவே முடியாது. ஓகே, ஸோ அதனால உண்மையிலேயே கருணை உள்ளம் கொண்டு அந்த நபர் நல்வழி படட்டும்னு நினைக்கணுமே ஒழிய அது அந்த ஒரு பெரிய மனசு நம்ம கண்டிப்பா வளர்த்துக்கணும். ஸோ நம்மள சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்றோம், வேணவே வேணாப்பா அவங்களோட சவகாசமேன்ற ஒரு நிலைக்கு வந்துடும். ஸோ ஆனால் சில காலகட்டங்கள்ல நம்ம மௌனமா இருக்கிறதும் நல்லதுதான். ஆனா அந்த மௌனம் வந்து அடுத்தவங்களுக்கும் பாதிப்பு வந்ததுன்னா அதை நாம கண்டிப்பா சாதிக்க கூடாது. வி ஷுட் ஸ்பீக் அவுட். சில சமயங்கள்ல பேசணும், ஆனா அவங்கள ஹர்ட் பண்ணாத விதத்துல வந்து நாம கண்டிப்பா பேசிதான் ஆகும். ஓகே, ஸோ ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ணணுமே வழியை அவாய்ட் பண்ணிட்டு நாம போகக்கூடாது. வி ஹாவ் டு ஃபேஸ் இட் ஆக்சுவலி. ஸோ இப்போ நம்ம பௌதீகம் படித்தோம், அதுக்கப்புறம் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய மற்ற 2 இலக்கியங்களை பற்றி படித்தோம். ஒன்று வந்து பலன் கருது மற்றும் வந்து ஸ்பெகுலேஷன் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் கருத்துக்களை வச்சு சொல்றது. இன்னொன்று வந்து தன்னுணர்வு பாதையில நிலை பெற்றவர்கள் ஆனால் பகவானுடைய உண்மையான நிலையை வந்து புரிஞ்சிக்காம செய்யக்கூடியது. அதுதான் போன ஸ்லைட்ல அச்சுத பாவம் வர்ஜிதம் இல்லையா. தட் இஸ் டிவாய்ட் ஆஃப் த கான்செப்ஷன் ஆஃப் த பகவானுடைய லீலைகள், அவருடைய உண்மையான நிலை எல்லாமே வந்து ரூபத்தினுடைய மகிமை இதெல்லாம் தெரியாம இல்லையா. இன்னைக்கு காலையில கூட ருத்ரகீதத்துல நம்ம வாசிச்சோம். ருத்ரகீதம் ரொம்ப அற்புதமா இருக்கு. அவருடைய திருமேனி ஃபுல்லா அந்த அந்த கண்கள் இல்லையா, அந்த முகத்துலயும் எத்தனை அழகா எள்ளுப்பூ நாசி, அதாவது அந்த எல்லாமே படிக்கும் பொழுது நமக்கு ஸோ பகவானுடைய ரூபத்துக்கு இவ்வளோ வர்ணனை இருக்கு அப்படிங்கிறத வந்து சிவபெருமான் பாடும்பொழுது அது நமக்கு இன்னும் ஏன்னா அவரே ஒரு எளிவே, அதாவது ரொம்ப உயர்வான ஒரு வைஷ்ணவா இல்லையா, எல்லாரை காட்டிலுமே மேன்மையான வைஷ்ணவா. அவரே இதை வந்து பாடுறாருன்னா அதுக்கு மேல வேற என்ன இருக்கு இல்லையா. ஸோ அப்போ இறைவனை காணக்கூடிய நமக்கும் அந்த உந்துதல் என்பது வரும். நம்ம எப்பவுமே ப்ரே பண்ணணும், பகவானை காணணும், உங்களுடைய தரிசனத்தை பெறணும் பகவானே அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணணும்.
ஆனா நாம கற்பனையில அவருடைய உருவத்தை கொண்டு வரக்கூடாது, அது தவறு. ஓகே, ஏன்னா அதுதான் நினைச்சிட்டு நாம என்ன பண்ணுவோம், நான் கடவுளை பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு நம்முடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மாத்திக்குவோம். அதுக்காக தான் தவறுன்னு சொல்றது. கற்பனை பண்றது கூட தவறு கிடையாது, ஆனா அந்த கற்பனையால நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே மாற்றத்துக்கு வரும். தவறான செயலுக்கு நம்ம அகம்பாவத்தை வளர்த்துக்குவோம். எனக்கு கடவுள் தரிசனம் கொடுத்துட்டாரு இல்லையா, நம்ம கற்பனை பண்ணி பண்ணி என்ன பண்ணிருப்போம், ஒரு ரூபத்தை எடுத்துட்டு வந்திருப்போம். அதுவே தரிசனமா நமக்கு கிடைக்கும் பொழுது எஸ் கடவுள் வந்துட்டாருன்னு நினைப்போம். அப்ப நான் ஏதோ பெரிய பவர் எல்லாம் வந்துருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டிக் யோகத்துல நான் மேன்மை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு நினைப்போம் இல்லையா. அது எல்லாமே கற்பனை. ஸோ அந்த மாதிரி செயல்களுக்காக தான் அது கற்பனை பண்ணக்கூடாது, ஒரு ரூபத்தை நம்ம கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணமே அதுதான். ஸோ நாம இறைவனை பிரார்த்திக்கணும். ஓகே, ஸோ இங்க ஐ திங்க் இந்த எத்தனாவது ஸ்லோகம் இது, 12. எஸ், பிரேம மத்தாஜி வாசிங்கோ. ஓகே, நான் ஸ்லோகம் மட்டும் வாசிக்கிறேன், நீங்க டிரான்ஸ்லேஷனும் பர்பட்டு வாசிங்க. ஓகே, நைஷ்கர்மியம் அபி அச்சுத பாவவர்ஜிதம் நாசோபதே ஞானம் அலம் நிரஞ்சனம் குதா புனா சஸ்வத் அபஹ்ரம் ஈஸ்வரே நாச்சார்பிதம் கர்ம யத் அபி ஆகர்மணா ஆகாரணம். நம்பர் மாதாஜி 12. ஒரு 10 11 வரலும் முடிச்சோம்ல போன வாரம். ஆமா ஆமா, ஓகே தேங்க்யூ மாதாஜி. தன்னுணர் மீனிங் வேணுமா மாதாஜி? மீனிங் வேணும் மாதாஜி, வேணாம். ஓகே. மொழிபெயர்ப்பு. தன்னுணர்வை பற்றிய அறிவு எல்லா பௌதீக கவர்ச்சிகளில் இருந்தும் விடுபட்டிருந்த போதிலும் அழிவற்றவரை பகவான் பற்றிய சிந்தனை இல்லாததாக இருக்குமானால் அது நலம் தராது. இதனால் துன்பம் தரும் நிலையற்ற கர்மங்களை பகவானின் பக்தி தொண்டிற்காக பயன்படுத்தவில்லை என்றால் அவற்றால் என்ன நன்மை விளையப் போகிறது? பொருளுரை. மேலே குறிப்பிட்டது போல் பகவானின் உன்னதமான பெருமைகளை போற்றாத சாதாரண இலக்கியங்கள் மட்டுமல்லாமல் பக்தி தொண்டை போற்றாத வேத இலக்கியங்களும் அருவ பிரம்மத்தை பற்றிய நூல்களும் கூட நிந்திக்கப்படுகின்றன. மேற்கண்ட காரணத்தினால் அருவ பிரம்மத்தை பற்றிய நூல்களே நிந்திக்கப்படுமானால் பின் பக்தி தொண்டின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான இல்லாத சாதாரண பலனை எதிர்பார்க்கும் செயல்களை பற்றி என்னவென்று சொல்வது? கற்பனையால் விளைந்த அறிவும் பலன் கருதும் செயலும் பூரணத்துவத்தின் லட்சியத்தை நோக்கி ஒருவரை அழைத்து செல்லாது. கிட்டத்தட்ட பொதுமக்கள் அனைவருமே ஈடுபட்டுள்ளதான பலன் கருதும் செயல் ஆரம்பத்திலும் முடிவிலும் எப்பொழுதுமே துன்பத்தை மட்டுமே தருவதாகும். அத்தகைய கருமங்களின் பலனை பகவானின் சேவைக்காக அர்ப்பணிக்க வேண்டும். இல்லையெனில் அது பௌதீக பந்தத்தை விளைவிக்கும் என்று பகவத்கீதையிலும் கூட உறுதி செய்யப்பட்டு உள்ளது. பலன் கருதும் செயலின் உண்மையான அனுபவிப்பாளர் முழுமுதற் கடவுளே ஆவார். இதனால் ஜீவராசிகளின் புலன் இன்பத்திற்காக அது ஈடுபடுத்தப்படும் போது அதுவே பெரும் தொல்லைக்கு காரணமாகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. ஸோ ஆல்ரெடி நம்ம படிச்ச மாதிரி இலக்கியங்கள் படிச்சோம். அந்த இலக்கியங்கள்ல பௌதீக இலக்கியம் இல்லையா, இந்த பௌதீக இலக்கியங்கள் நம்மளை எப்பவுமே பந்தப்படுத்திகிட்டே தான் இருக்கும். ஏன்னா இப்ப நம்மளுடைய புலன்களை தவறான வழிக்கு இட்டு செல்லக்கூடிய அந்த வியாக்கியானங்கள் எல்லாமே நம்ம வாசிக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு உந்துதல், எப்படி பக்தி பாவத்தையுமே நம்ம ஒரு சொற்பொழிவாலையோ இல்ல ஒரு வாசிச்சால நமக்கு அதை உணரக்கூடிய அந்த பக்குவம் வருதோ, அதே போலதான் பௌதீகத்திலுமே அதே மாதிரிதான் இல்லையா. எத்தனை ஸ்டோரிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி லைவா எழுதுன மாதிரி இருக்கும் இல்லையா. ஸ்டோரிஸ், உரையாடல், கான்வர்சேஷனே நம்ம எதிர நேருக்கு நேர் பேசுற மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனா அந்த மாதிரி ஈவன் டிவி சீரியல்ஸ்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் இருக்கும். ஒரு மாமியார் மருமகள் இல்லையா, ஒரு அண்ணன் தங்கை, இப்படி எல்லாமே அந்த சீரியல்ஸ் விஷுவல்ஸ் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. இப்ப நம்ம டிவி சீரியல்ஸ் பாக்குறது இல்ல, ஆனா முன்னாடி பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன ஆகும், அந்த கதாபாத்திரம் நம்ம மனசுல ஓடிண்டே இருக்கும். ஈவன் ஸ்டோரி ரீடிங் ஆல்சோ இல்லையா, அது ஓடிண்டே இருக்கும். அடுத்த வாட்டி தொடரும்னாக்கா அடுத்த வாரம் அந்த புதன்கிழமை எப்போ வரும், அந்த புக் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்படிதான் நம்ம கண்டினியூவேஷன். படிக்கிறதும் அதே மாதிரிதான் படிச்சிருக்கோம், பார்க்கறதும் அதே மாதிரிதான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்முடைய புலன்கள் எல்லாமே அந்த செயல்களுக்கு ஏற்றவாறு நம்ம பக்குவம் அடைந்து விடுவோம். அப்போ எங்க நாம பக்தி பாதையில் நம்ம முன்னேற்றம் அடையிறது? கண்டிப்பா கிடையாது இல்லையா.
ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ், பலன் கருதும் செயல்கள், புலனுகர்ச்சி செயல்கள் இல்லையா? அதே மாதிரி வந்து பகவானுடைய புகழ் ஆரங்கள் அற்ற உணர்தல். இது வந்து நமக்கு வந்து முழுமையான, அதாவது இது ஃபர்ஸ்ட் ரெண்டு வந்து நமக்கு வந்து கண்டிப்பா பந்தப்படுத்தும். ஆனா இந்த விடுதலை அடையிறது வந்து சாயுஜ முக்தியில போய் நிலைப்படும். சாயுஜ முக்தி கூட வந்து நிரந்தரமான முக்தி கிடையாது. மீண்டும் நாம இந்த இடத்துல தவறி விழக்கூடிய நிலையை தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சோ உண்மையிலேயே நாம சுகிக்கின்றோம் என்று நினைக்கிறோம், நம்முடைய புலன்கள் எல்லாம் சுகிக்கின்றது என்று நினைக்கிறோம் பௌதீகத்துல நாம் ஈடுபடும் பொழுது. ஆனா உண்மையான சுகிப்பது என்பது ஆன்மீக தளத்துல நாம வந்து செல்லும் பொழுதுதான் நித்தியமான சுகத்தை நாம் அடைய பெறுகிறோம். சோ பகவான் அதுல வந்து அவர் தான் வந்து சுப்ரீம் என்ஜாயர் இல்லையா? அதுதான் இந்த ஸ்லோகத்துல இருந்து படிக்கிறோம். அதை விடுத்துட்டு நாம பௌதீக புலன்களுடைய திருப்திக்காக செயல்படும் பொழுது நாம் எதுல வந்து மாட்டிக்கிறோம்? we are in the acute source of trouble. அப்படின்னா சொல்ல அளவிட முடியாத துன்பக்கடல்ல வந்து நாம வந்து மாட்டிண்டு முழிக்கிறோம். எப்படி வெளியே போறதுன்னே நமக்கு கண்டிப்பா தெரியாது. அதோ மகாபாக பவான் அமோகத்ருக் சுச்சிஸ்ரவாஹ சத்யரதோ திருடாவிருதாக உருக்ரமக்ஷே கிலா பந்த முக்தயே சமாதீனோ அனுஷ்மரா தத் விசேஷிதம். ஓகே, இது வரைக்கும் நம்ம படிச்சது எல்லாமே பக்தரற்றது, அது எல்லாமே படிச்சோம். பக்தர்கள் இந்த நிலையெல்லாம் படிச்சோம்னா இப்ப நம்ம படிக்கிறது பரம அம்சர்களை பற்றி. ஓகே, இந்த 13வது ஸ்லோகம் வந்து பரம அம்சர்களை பற்றி. ஆனா இதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி, அந்த பௌதிக தளத்துல இருக்கக்கூடியதை பத்தி ஸ்டோரி ஒண்ணு படிக்கிறோம். சோ இந்த யயாதி என்பவர் வந்து நஹுஷா அப்படிங்கிற மன்னருடைய இந்த புரு டைனாஸ்டி அதுல வரக்கூடியவங்க தான் இவங்க. இவனுடைய, அதாவது இந்த மன்னனுடைய பிள்ளைகள் 5 பேர். அதுல சிறியவர் தான் வந்து புரு டைனாஸ்டி. இந்த புரு டைனாஸ்டி வந்து நம்ம குரு டைனாஸ்டியும் புரு டைனாஸ்டியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒண்ணுதான்ன்றது வந்து ஐ திங்க் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ரெஃபர் பண்ணதை நான் கேட்டதை வச்சு சொல்றேன். நான் புரு அண்டு குரு ரெண்டுமே ஒன்றுதான் என்று. ஸோ இப்படி இந்த யயாதி எனக்கூடிய மன்னன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவன் வந்து புலனுகர்ச்சியில தான் இருப்பான். ஸோ அவனுடைய கதை தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நஹுஷாக்கு 6 பிள்ளைகள். அதுல வந்து அவங்கள வந்து பெரியவன் வந்து யதி என்பவர் வந்து சந்நியாசம் வாங்கிறார். 2வது அவருக்கு அடுத்துதான் வந்து இந்த யயாதி. அதுக்கப்புறம் அந்த மீதம் இருக்கிறவங்க வந்து they had been cursed to the பைத்தான். அப்படின்னா அவங்க ஏதோ அதாவது சாபத்தால வந்து பைத்தான்னா இந்த மலைப்பாம்பு மாதிரி ஆயிடுறது. ஓகே, ஸோ அதுல வந்திருக்காங்க. ஸோ இவர் ஒருத்தர் மட்டும்தான் ஆட்சி பண்ண முடியும். ஸோ இவர் வந்து எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து புலனுகர்ச்சி செயல் தான் இவர் சுக்ராச்சாரியா இளைஞனா மாறுவான் அந்த கதை. ஆமா ஆமா கரெக்ட். சோ சுக்ராச்சாரியாருடைய மகளை வந்து திருமணம் செய்திருக்காங்க. இங்கதான் நம்ம பார்க்கணும் வர்ணாசிரமம் என்னன்றது. வர்ணம் வந்து அதாவது நம்ம எப்பவுமே நம்மளை விட, அதாவது ஒரு லெவல் கம்மியில நம்ம சமமா இருக்கிறவங்கள தான் நம்ம வந்து எப்பவுமே ஒரு பெண்ணை வந்து எடுக்கும் பொழுது உயர்வான குலத்துல இருந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துக்க கூடாது. ஓகே, ஒரு நம்மளோட கீழே இருக்க ஈவன் சூத்ரா வீட்டுல இருந்து கூட நம்ம வீட்டுல வந்து திருமணம் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு பிராமண பொண்ணை வந்து நாம ஒரு சத்திரியனோ இல்ல ஒரு வைசியனோ இல்ல வந்து சூத்ரனா இருந்தா கண்டிப்பா திருமணம் பண்ணிக்க கூடாது. சோ அதுக்கு இங்க உதாரணமே இந்த இடத்துல பார்க்கணும் நம்ம இல்லையா? சோ யயாதி வந்து சுக்ராச்சாரியாருடைய மகளை வந்து திருமணம் செய்துக்கிறார், மேரிட். சோ அது நடந்த விதம் கூட பார்க்கணும் நம்ம. சுக்ராச்சாரியா வந்து பிராமணர், ஆனா யயாதி வந்து ஒரு சத்திரியர் இல்லையா? சோ ஆனாலுமே வந்து சுக்ராச்சாரியர் கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்வார். ஆனா அந்த தேவயானி வந்து அவரை தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அதற்கான ஒரு காரணமும் இருக்கு. அந்த தர்மிஷ்டா என்பது அவளுடைய தோழி. ஓகே, அந்த தோழியை அவர் அந்த பெண் வந்து பர்வான்ற அவருடைய மகள். ஆக்சுவலி உண்மையிலேயே அந்த சர்மிஷ்டா வந்து தேவயானியுடைய தோழி. ஓகே, so once Sarmishta was sporting in a water with thousands of her girlfriends. அதாவது அந்த சர்மிஷ்டா வந்து நீர்ல வந்து குளிச்சுட்டு அவங்களுடைய தோழிகளோட இருக்காங்க. தேவயானியும் அங்கே இருக்காங்க. ஸோ அந்த பக்கம் வந்து சிவபெருமானும் பார்வதி தாயாரும் வந்து அவங்களுடைய அந்த காலை மீது வரும்பொழுது எல்லாருமே அவங்களுடைய துணிமணிகளை எடுத்து போட்டுக்கிறாங்க. அப்போ பை மிஸ்டேக்கா வந்து சர்மிஷ்டா என்ன பண்றா, தேவயானியோடைய துணியை எடுத்து போட்டுக்கிறான். அதை கண்டு கோபம் வருகிறது யாருக்கு? தேவயானிக்கு. ஷி பிகம்ஸ் வெரி ஆங்கிரி. ஸோ அதனால அவளுடைய துணியை வந்து எடுத்துடுறான். அந்த செயலை வந்து
ஈவன் சர்மிஷ்டாவும் வந்து தேவயானைக்கு வந்து பண்ணும் பொழுது ஸோ இந்த தேவயானையை வந்து எடுத்து என்ன பண்றா சர்மிஷ்டா வந்து அந்த இதுல கிணத்துல வந்து தள்ளிடுவா. ஸோ அந்த கிணத்துல தள்ளும்போது ஷி இஸ் நாட் ஹேவிங் த க்ளோத்ஸ் ஆக்சுவலி இல்லையா, ரிவ்யூ அதை எடுத்துருவாங்க. ஸோ அப்போ அந்த பக்கமா வந்த இந்த யயாதி வந்து அவளை வந்து காப்பாற்றுகிறார். அதுக்கு முன்னாடி இந்த சர்மிஷ்டாவுக்கும் இந்த யயாதிக்குமே தொடர்பு உள்ளதாக இந்த இந்த ஸ்டோரியில வரும்போது சொல்லப்படுகிறது. ஸோ அது வந்து சுக்கராச்சாரியருடைய மகளுக்கு தெரியாது ஆக்சுவலி. ஸோ அவளை தள்ளினதுனால வந்து பனிஷ்மெண்டா வந்து அவளை வந்து தன்னுடைய வேலைக்காரியா ஆகணுன்ற அந்த இதை வந்து கட்டளை வந்து சுக்கராச்சாரியா வந்து யாருக்கு சொல்றாரு, அவருடைய தந்தைக்கு ரிஷபர்வாவுக்கு சொல்றார். ஸோ அவரும் வந்து தன் மகளை வந்து தேவயானையோட வந்து திருமணமான பிறகு அனுப்பிச்சிடுறாங்க. அங்கே வந்து சர்மிஷ்டாவோடமே இவருக்கு உறவு உண்டு மற்றும் வந்து தேவயானையோடமே. இதை தேவயானை புரிந்து கொண்டு அவளுக்கு கோபம் வருகிறது. அதற்கு முன்னாடி சர்மிஷ்டாவுக்கு குழந்தை பிறக்கிறது. ஸோ தனக்கு குழந்தை இல்லையே அப்படிங்கிற ஒரு இது. ஸோ இதெல்லாமே கம்பேரிஷன் இல்லையா, ஒருத்தர் இந்த பௌதீகம் வந்து எப்படி நம்ம இது வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில சாதாரணமா நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் இது. இப்ப கூட இந்த அதுக்கு யயாதியுடைய ஸ்டோரியை படிச்சுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. இன்றைய காலகட்டத்துல எத்தனையோ யயாதிகள் இருக்காங்க, எத்தனையோ சர்மிஷ்டாஸ் இருக்காங்க, எத்தனையோ தேவயானைகளும் இருக்காங்க. அப்படின்னா கேரக்டர், அவங்களுடைய சுபாவத்தை மட்டும்தான். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் கம்பேர் பண்றது. ஸோ இங்கே ஸோ தேவயானி வந்து பொறாமை கொள்கிறார் இல்லையா. இன் கிரேட் ஆங்கர் ஷி இமிடியேட்லி லெஃப்ட் டு ஹர் ஃபாதர்ஸ் ஹவுஸ். ஸோ அவளுக்கு அவ கருத்தரிச்சிருக்கா, இவளுக்கு குழந்தை வேணும்ன்றது. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய தந்தை இடத்துல போயிட்டு வந்து இங்க நடந்த விஷயங்களை சொல்லும் பொழுது அவரோட தந்தை என்ன பண்றாரு, அவரை வந்து சபிக்கிறார். யாரு, யயாதி. அவருடைய ஸோ இந்த அழகு இளமை இருந்தா தானே வந்து உன்னால வந்து இந்த புலன் நுகர்ச்சி செயல்களில் ஈடுபட முடியும். ஸோ அதனால வந்து நீ வந்து இளமையிலேயே முதுமை வரணும்னு சொல்லி சாபம் கொடுத்துருவார் இல்லையா. அந்த சாபத்தை வந்து ஏற்றின பிறகு உடனே அவர் கேட்பார் யயாதி. இந்த சாபத்துக்கான விமோசனத்தையுமே வந்து ரொம்ப அவர்கிட்ட கெஞ்சி கேட்டுக்குவார் ஆக்சுவலி. ஸோ ஆஃப்டர் மெனி இயர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா யயாதி ஃபைனலி பிகேம் டிஸ்கஸ்ட் வித் மெட்டீரியலிஸ்டிக் ஹாப்பினஸ். வென் செட்டேட்டட் வித் மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் ஹி டிவைஸ்ட் அ ஸ்டோரி. அதாவது இந்த கதை சொல்றதுக்கு முன்னாடி, இது போறதுக்கு முன்னாடி அவர் புரியுது அவருக்கு. செட்டேட்டட்னா புரிந்து கொள், அதாவது நம்ம வந்து திருப்தி அடையிறது இல்லையா, செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து திருப்தி கொள்றது. ஸோ இனிமே அது தேவையே இல்லை, இதோட போறோம், இனிமே தேவையில்லை. இப்போ நம்ம டெய்லி நமக்கு காலையில காஃபி குடிச்சிட்டே இருந்தாக்கா அது ஒரு காலகட்டம் வரும்போது அந்த காஃபி மேலே நமக்கு வந்து அந்த ஈடுபாடு இருக்கா. ஓகே இல்லையா. அது போல நம்ம செய்ததையே நம்ம திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா நம்ம அதுல இருந்து விலகி வந்துடும். இதுக்கு இவ்வளவுதான் லைஃப் அப்படிங்கிற அந்த வந்துடும் இல்லையா, அந்த ஒரு நிலை வந்து வருது. ஸோ இந்த தேவயானையினுடைய தந்தையினுடைய அந்த சாபத்தினால இவர் வயோதிகமான பிறகு அவருக்கு 5 பிள்ளைகள் யயாதிக்கு. அதுல ஒவ்வொரு பிள்ளையாவே கேட்கிறார், உங்களுடைய இளமைய அதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலான்ற அந்த ஒரு இது வந்து ஆஃபர் கொடுத்துருப்பார். யாரு, சுக்ராத். யாராவது இளமையா இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்க வந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு அவங்க ஒத்துக்குனாக்கா அவங்களுடைய இளமை உனக்கு வரும், உன்னுடைய வயோதிகம் அவங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆயிடும் அப்படின்ட்டு சொல்லுவார். அந்த ஒரு பாவ விமோசனத்தை வந்து சாப விமோசனத்தை கொடுத்துருப்பாரு. ஸோ இப்படி பார்க்கும்போது தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட வந்து கேட்கிறார். யாரு, யயாதி வந்து கேட்கிறார். யயாதி வந்து அவ்வாறு கேட்கும் பொழுது அதுல யாருமே அந்த முதல் 4 பிள்ளைகள் வந்து ஒத்துக்கிறது கிடையாது. புரு அவர் மட்டும்தான் ஒத்துப்பார். தன்னுடைய தந்தைக்கு தன்னுடைய இளமையை கொடுத்து அவர் அந்த வயோதிகத்தை ஏற்றுக்குவார். இது ஒரு புறம். ஓகே, ஸோ இப்படி இளமையை பெற்று அதுக்கப்புறம் வந்து அவருடைய அந்த செயல்கள் வந்து அவர் நிறுத்தவே இல்லை, புலன் நுகர்ச்சி செயல்களை நிறுத்தவே இல்லை கடைசி வரைக்குமே. அது ஒரு காலகட்டம் வரும் பொழுது அவர் வந்து அவருக்கே அது மீது வந்து விரக்தி என்பது வந்துடுது. ஸோ அந்த சமயத்துல அவர் வந்து உணர ஆரம்பிக்கிறார். ஸோ ஹி செட்டேட்டட் வித் மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் ஹி டிவைஸ்ட் எ ஸ்டோரி. அதாவது தேவயானைக்கு வந்து இப்போ வந்து கதை சொல்றார். தன்னுடைய கதையே வந்து ஒரு ஆண் ஆடு பெண் ஆடு வச்சு கதை சொல்றார். ஓகே, ஸோ தேவயானை வந்து ஒரு பெண்ணாடு, அதுக்கப்புறம் அந்த சம்ரிஷ்டாவும் இன்னொரு பெண்ணாடு. ஸோ இவர் வந்து ஆண் ஆடு அப்படிங்கிறது அந்த 3 ஸ்டோரி இது வரைக்கும் போன அத்தியாயத்துல அந்த சம்மரியில படிச்சோம்னா அந்த கதையில் எல்லாமே சொல்றார். ஸோ இப்படி எல்லாம் சொல்லும் பொழுது ஸோ தென் ஹி அதாவது பல்பரம் அப்பயும் வந்து அவனுக்கு திருப்தி கொள்ளல. இஃப் ஒன் இஸ் லஸ்டி அண்ட் கிரீடி ஈவன் த டோட்டல் ஸ்டாக் ஆஃப் கோல்ட் இன் த வேர்ல்ட் கேனாட் சாட்டிஸ்ஃபை ஒன். அதாவது பெரிய அதாவது
களஞ்சியம் அளவுக்கு நமக்கு வந்து தங்கம் இருந்தா கூட அவங்களுடைய காமத்திற்கு வந்து அவங்களுக்கு வந்து அவங்களால திருப்திப்படுத்த முடியாது. இது எல்லாமே மனசுதான் காரணம் இல்லையா? மனசை கட்டுப்படுத்த முடியாத ஒருத்தர் வந்து அவங்க வந்து சுலபமா அதுக்கு வந்து பலி பசு ஆயிடுவாங்க இல்லையா? அந்த புலன்கள் எல்லாமே செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இட் இஸ் லைக் எ ஃபயர், டிசையர் இஸ் லைக் எ ஃபயர். ஆசை என்பது ஒரு நெருப்பு போன்றது. எப்படி வேணாலும் பத்திக்கிச்சுன்னா அது விடாது. ஒன்மே போர் கிளாரி, அதாவது தூய்மைப்படுத்தப்பட்ட அந்த வெண்ணெயை அதுல போட்டா கூட அது வந்து இந்த அது நெருப்பை வந்து அணைக்காது இல்லையா? இன்னும் எரிய ஆரம்பிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வளவுதான் நம்ம தூய்மையான எண்ணெய் ஓட்டங்கள் இது எல்லாத்தையுமே நம்ம பண்ணிட்டே இருந்தாலும் நம்ம மனசு ஒரு செயல், இந்த செயல் செய்யக்கூடாது என்ற ஒரு செயல் மீது நமக்கு வந்து அடர்ந்த மோகம் என்பது நம்ம வந்து வளர்த்துட்டு இருந்தா எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்களை நாம வந்து பயிற்சி செஞ்சா கூட இந்த மோகத்தினுடைய இதுல வந்து நமக்கு நல்லது கிடையாதுன்னு நம்ம நினைச்சு அதை விடுற வரைக்குமே நம்மளால பக்குவம் அடைய முடியாது. அதுதான் இந்த இடத்துல அந்த ஓமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. டு எக்ஸ்டிங்விஷ் such a fire one must adopt a different process. ஸோ இதெல்லாம் பக்குவப்படுத்தணும்னா வெறுமனே சாஸ்திரங்கள் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பக்தி பாதை மட்டும்தான். அதனால்தான் நம்மள வந்து இந்த 6 விதமான கலங்கங்கள்ல இருந்து வெளியே வரணும்னா நீ வந்து பக்தி பண்ணு, பக்தி பண்ணுன்னு சொல்றதுக்கான காரணமே இதுதான். ஸோ அது நம்முடைய நன்மைக்கு தான் அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். இதை உணர்ந்த பிறகு யயாதி வந்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை விடுத்து தன்னுடைய அந்த இளமை பருவத்தை மீண்டும் மன்னர் புருவுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவரிடத்துல கொடுத்த அந்த வயோதிகத்தை எடுத்துட்டு குடும்பத்தை விடுத்து சந்நியாசத்தை ஏற்று பகவானுடைய திருத்தொண்டல ஈடுபடுறதுக்கு வந்து காட்டை நோக்கி சென்று விடுகிறார். ஓகே, சோ மேலும் இதை கேட்ட பிறகு இல்லையா, ஹி பர்சனலி பிகேம் மெண்டிகண்ட் அப்படின்னா சந்நியாசம் வாங்கிக்கிறார். ஸோ துறவிதான் மெண்டிகண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது இந்த பரிவர்காச்சாரிய நிலையில இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து தே ஆர் கால்ட் அஸ் மெண்டிகன்ஸ் ஆக்சுவலி. ஸோ 4 விதமான நிலைகள் இருக்கு இல்லையா, குட்டிச்சா, பகுதாக்கா, அப்புறம் வந்து பரிவர்காச்சாரியா, அடுத்து பரமஹம்சா. ஓகே, ஸோ அந்த ஒரு நிலை மெண்டிகண்டான்றது வந்து இந்த 3வது சுச்சுவேஷன். கிவிங் அப் ஆல் அட்ராக்ஷன் டு மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட், என்கேஜிங் himself in the full devotional service. So and he attained perfection. Later when his beloved wife Devani was freed from her mistaken way of life, she also engaged herself. அவளும் வந்து புரிஞ்சுட்டு she also அவங்களும் வந்து பக்தர்களாறாங்க. ஸோ பக்தி பாதை ஒன்று மட்டும்தான் நமக்கு வந்து நன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பக்தி பாதை ஒன்று மட்டும்தான் நம்மளை வந்து மனசை பக்குவப்படுத்தும். அதை எடுத்துட்டு நாம வந்து பௌதீக துன்பங்களுக்கு நாம பௌதீக தீர்வுகள் கண்டு கொண்டே இருந்தா கண்டிப்பா நம்மளால வந்து அந்த பக்தி பாதையில வந்து பக்குவம் அடைய முடியாது இல்லையா? சோ ஏன்னா இந்த ஒரு புறம் நம்ம பக்தி பண்ணிட்டு இருப்போம், இதுக்கு கவுண்டராக்ட் பண்ற மாதிரி நம்முடைய புலன்கள் நம்ம கண்ட்ரோல்ல இல்லாம இந்த பக்கம் நம்ம வெளியில போய் சாப்பிட்றது இல்லையா, இந்த மாதிரி டங் கண்ட்ரோல் இல்லை, அடுத்து வந்து சினிமா பார்க்கறது, இதெல்லாமே மனசை கட்டுப்படுத்தாத இந்த புலன்கள் எல்லாமே வந்து கீழான நிலைக்கு எடுத்துட்டு போகக்கூடிய செயல்கள்ல நாம ஈடுபடுத்தினால் அப்ப நம்ம இந்த பக்கம் செய்யக்கூடிய பக்தி வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடும். அதனால எத்தனை 16 மாலை பண்ணாலும் அது வேஸ்ட் தான். அதனால எதை செய்யக்கூடாதோ அதை கண்டிப்பா நம்ம செய்யக்கூடாது. அந்த வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த குணம் இருக்கணும். அது இந்த மகாபாக பவான் அவங்களுக்கு கண்டிப்பா உண்டு இல்லையா? மகாபாக அதாவது மகாபாக ஹைலி ஃபார்ச்சுனேட் பவான் யுவர் செல் அமோகத்ரிக், ரொம்ப முக்கியமான வார்த்தை இது, அமோகத்ரிக். ஓகே, பர்ஃபெக்ட் சியர், அதாவது உள்ளதை உள்ளபடி பார்க்கக்கூடிய அந்த பக்குவத்தை பெற்றவர். திருட விரதா அப்படின்னாக்கா ஒரு ஆன்மீகத்துல வந்து திடம் அப்படின்னா டிட்டர்மைண்டா இருக்கிறது. ஓகே, விரதா. ஸோ குரு கிரமஷ்ய, அதாவது ஒன் ஹூ பர்ஃபார்ம் சூப்பர் நேச்சுரல் ஆக்டிவிட்டீஸ். ஸோ இந்த சித்திகள் அந்த மாதிரி நிலையில இருக்குது. யூனிவர்சல் பந்தா, பாண்டேஜ், முக்தையே ஃபார் லிபரேஷன் ஃப்ரம் சமாதினா பை டிரான்ஸ். அணுனாலே நம்ம வந்து அதை பின்தொடர்தல், அதை வந்து அந்த செயலை வந்து நாம ஃபாலோயிங் த ஃபுட் பிரிண்ட்ஸ் மாதிரி. ஓகே, அணு என்றால் அனுஸ்மர, அதாவது ரிப்பீட்டட்லி. ஸோ அதை வந்து கேட்கறது நிறைய இடங்கள்ல பகவானுடைய புனித நாமங்கள், செயல்பாடுகள், அவருடைய லீலைகள் எல்லாமே நம்ம பாகவதத்துல நிறைய இடங்கள்ல திருப்பி கேட்கிறோம். குளோரிபிகேஷன் பை எவ்ரி டிவோட்டி இல்லையா? இது வரைக்கும் நம்ம 3 காண்டங்கள் 4வது காண்டம் படிச்சுட்டு இருக்கோம். இதுல நம்ம துரு மகாராஜ் படிச்சோம், பிருது மகாராஜ் படிச்சோம் இல்லையா?
செகண்ட் கேண்டோலையுமே வந்து பிரம்மர் வந்து நாரத மகரிஷிக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடலை படிச்சிருக்கோம் இல்லையா? எத்தனையோ சின்ன சிறு கதைகள் எல்லாமே நம்ம படிக்கும் பொழுது கூட அங்கே பகவானுடைய திருமேனியுடைய அலங்காரம், அவருடைய அழகு, இத பத்தி ஒருத்தமே தாமரைக்கு ஒப்பிடப்பட்டு அதை அவங்க வர்ணிக்கிறது வந்து எப்பவுமே கேட்டுட்டே தான் இருக்கும். ஆனா மீண்டும் மீண்டும் ஏன் அதை கேட்கிறோம் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது ஒண்ணு, அந்த பக்தருடைய உணர்தல் ஃபர்ஸ்ட். ஒரு தூய பக்தருடைய உணர்வு வந்து ஈச தத்துவதர்ஷி இல்லையா? உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய பக்குவத்தை பெற்றவர் இல்லையா? 2. அடுத்து வந்து இந்த உணர்தல் தான் நமக்கு வந்து எக்ஸாம்பிள். ஓ, இப்படிதான் வந்து பகவானை உணர முடியும்ன்றத நமக்கு வழி நடத்துறது. ஸோ இதெல்லாமே நமக்கு டேக் ஹோம் பாயிண்ட்ஸ். ஆனால் மீண்டும் மீண்டும் வந்து நமக்கு வந்து பகவான் 4வது வந்து தட் இஸ் த மெயின் பாயிண்ட். என்னன்னாக்கா, பகவானுடைய புகழ் ஆரங்களை நம்ம சொல்ல சொல்ல நமக்கு கேட்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து நம்மளை வந்து தூய்மைப்படுத்துறது. தட் இஸ் அ ஸ்வீட் பார்ட் இல்லையா? ஸோ அது வந்து ஆனந்தத்தை கொடுக்கிறது. அதனால்தான் மீண்டும் மீண்டும் வந்து பகவானுடைய புகழ் ஆரங்கள் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தருடைய பாகவதர்களுடைய ரியலைசேஷன், நாரத மகரிஷியோட ரியலைசேஷன், வியாசதேவருடைய ரியலைசேஷன் இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து யுதிஷ்ட மகாராஜுடைய ரியலைசேஷன், ஏன் பரிஷித் மகாராஜுடைய ரியலைசேஷன் 18th 19th சாப்டர்லாம் நீங்க பார்க்கணும். ரொம்ப அற்புதம் இருக்கு. ஃபர்ஸ்ட் கேண்டோலயே அந்த லாஸ்ட் சாப்டர் வந்து, அதாவது தூக்கத்துல இருந்து கேட்டா கூட நீங்க கண்டிப்பா சொல்லிடுவீங்க. அவ்வளோ அற்புதமான குணாதிசயங்கள் வந்து பரிஷித் மகாராஜ். ஸோ இப்படி இது எல்லாமே நம்ம கேட்க கேட்க என்ன ஆகுனாக்கா, நம்ம மனசுல வந்து இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு உத்தம பக்தர் ஆகிறதுக்கான மார்க்கம் நம்ம ஏற்படுத்திப்போம். ஸோ ஒரே நாள நம்ம உத்தம பக்தர் கண்டிப்பா ஆக முடியாது. அந்த குவாலிட்டிஸ் என்னன்றதை புரிஞ்சிக்காம நம்ம உத்தம பக்தர் நிலையில இருப்போம்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஓகே, ஸோ இதெல்லாமே நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். எஸ் எஸ் மல்லிகா மாதாஜி, வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் வியாசதேவரே, உமது பார்வை பூரணமானதும் நற்புகழ் களங்கமற்றதுமாகும். நீர் விரதத்தில் உறுதியாகவும் சத்தியத்தில் நிலையாகவும் இருக்கிறீர். எனவே பொதுமக்கள் எல்லா ஜட பந்தங்களிலிருந்தும் முக்தி அடைவதற்கு உதவும் பகவானின் லீலைகளை தியானம் செய்து அவற்றை தெளிவாக விளக்கவும். பொருளுரை. இலக்கியங்களின் மீதான ஒரு சுவை பொதுமக்களிடம் இயற்கையாகவே உள்ளது. அவர்கள் அறியாத விஷயத்தை பற்றி எதையாவது கேட்கவும் அவற்றை வாங்கி படிக்கவும் விரும்புகின்றனர். ஆனால் ஜடப்புலன்களின் திருப்திக்குரிய விஷயங்களை கொண்ட மட்டமான இலக்கியங்களால் அவர்களது சுவை தவறாக பயன்படுத்தப்படுகிறது. அத்தகைய இலக்கியங்கள் வெவ்வேறு வகையான இகலோக கவிதைகளையும் கற்பனையான தத்துவங்களையும் கொண்டுள்ளன. மாயையின் ஆதிக்கத்தில் உள்ள இவை புலனின்பத்தில் தான் முடிவடைகின்றன. இந்த நூல்கள் உண்மையில் உபயோகமற்றவை என்றாலும் புத்தியில் தாழ்ந்தவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக அவை பலவிதமாக அழகுபடுத்தப்படுகின்றன. இவ்வாறு கவரப்பட்ட ஜீவராசிகள் ஜடபந்தத்தில் இன்னும் அதிகமாக சிக்கிக்கொண்டு 1000 தலைமுறைகளில் முக்தி பெறும் வாய்ப்பை இழந்து விடுகின்றனர். ஸ்ரீ நாரத ரிஷி வைணவர்களிடையே மிகச்சிறந்தவராக இருப்பதால் அத்தகைய மட்டமான நூல்களுக்கு பலியான துர்பாக்கியசாலிகளிடம் இரக்கம் கொண்டார். ஆகவே கவர்ச்சியுடையதும் எல்லா வகையான பந்தத்திலிருந்தும் உண்மையாகவே முக்தியளிக்கக்கூடியதுமான தெய்வீக இலக்கியத்தை தொகுக்கும்படி ஸ்ரீ வியாசதேவருக்கு அவர் அறிவுரை கூறினார். ஸ்ரீல வியாசதேவரும் அவரது பிரதிநிதிகளும் விஷயங்களை உள்ளவாறு காணும் சரியான பயிற்சி பெற்றிருப்பதால் அவர்கள் தகுதி வாய்ந்தவர்களாவர். அவர்கள் ஆத்ம ஞானம் பெற்றவர்களாகவும் பக்தி தொண்டின் காரணத்தால் அவர்களது விரதங்களில் நிலையானவர்களாகவும் பௌதிக செயல்களில் அழுகி கொண்டிருக்கும் இழிவடைந்த ஆத்மாக்களை விடுவிப்பதில் உறுதி கொண்டவர்களாகவும் இருப்பதால் அவர்களுடைய சிந்தனை தூயதாக இருக்கிறது. வீழ்ந்த ஆத்மாக்கள் தினந்தோறும் புதுமையான தகவல்களை பெறுவதில் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றனர். மேலும் வியாசதேவர் அல்லது நாரதரை போன்ற ஆன்மீகிகளால் அத்தகைய ஆர்வமுள்ள மக்களுக்கு ஆன்மீக உலகிலிருந்து எல்லையற்ற செய்திகளை வழங்க முடியும். ஜட உலகம் மொத்த படைப்பில் ஒரு பகுதி மட்டுமே என்றும் இந்த பூமியானது மொத்த ஜட உலகில் ஒரு சிறு பகுதி மட்டுமே என்றும் பகவத்கீதை கூறுகிறது. உலகம் முழுவதிலும் பல்லாயிரக்கணக்கான கற்றறிந்த மனிதர்கள் உள்ளனர். அவர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு போதுமான பல்லாயிரக்கணக்கான நூல்களை எழுதியுள்ளனர். துரதிருஷ்டவசமாக அவற்றில் எதுவும் பூமியில் அமைதியையும் சாந்தியையும் கொண்டு வரவில்லை. அந்நூல்களில் ஆன்மீக விஷயங்கள் இல்லாததே இதற்கு காரணமாகும்.
ஜட நாகரிகமானது மனித சக்தியை அழித்து கொண்டு இருக்கிறது. மனிதன் ஜட நாகரிகத்தின் சிக்கலிலிருந்து விடுபட்டு முக்தியடையும் பொருட்டு அவனுக்கு கீதையும் பாகவதமும் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளன. பகவத்கீதை பகவானாலேயே பேசப்பட்டதும் வியாசதேவரால் பதிவு செய்யப்பட்டதும் ஆகும். ஸ்ரீமத் பாகவதமோ அதே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீகமான திருவிளையாடல்களை கொண்ட சரித்திரமாகும். இந்நூல்களால் மட்டுமே ஜீவராசிகளை துன்பங்களில் இருந்து விடுவித்து அவர்களுக்கு நித்தியமான அமைதியையும் முக்தியையும் வழங்கி அவர்களை திருப்திப்படுத்த இயலும். எனவே ஸ்ரீமத் பாகவதம் பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் முழுமையான விடுதலையை பெற்றுத் தருகிறது. வியாசதேவரையும் அவரது உண்மையான பிரதிநிதிகளையும் போன்ற முக்தி பெற்ற ஆத்மாக்களால் மட்டுமே பகவானின் திருவிளையாடல்களை கொண்ட இத்தகைய தெய்வீகமான சரித்திரங்களை விவரிக்க முடியும். இவர்கள் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் முழுமையாக ஆழ்ந்துள்ளனர். இத்தகைய பக்தர்களுக்கு மட்டுமே அவர்களது பக்தி தொண்டின் வலிமையால் பகவானுடைய திருவிளையாடல்களும் அவற்றின் தெய்வீகத்தன்மையும் தானாகவே புலப்படுகின்றன. வேறு யாராலும் பகவானின் லீலைகளை அறியவோ அல்லது விளக்கவோ முடியாது. பாகவதத்தில் உள்ள விவரங்கள் மிகவும் நுணுக்கமாகவும் சரியாகவும் உள்ளன. மிகச்சிறந்த இந்நூலில் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு முன்னறிவிக்கப்பட்டவை அனைத்தும் இப்போது அப்படியே நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றன. ஆகவே வியாசதேவரை போன்ற முக்தி பெற்ற ஆத்மாக்கள் தொலைநோக்கு மற்றும் ஞானம் ஆகிய சக்திகளில் மட்டுமல்லாமல் செவி சாய்ப்பதிலும் சிந்தனை செய்வதிலும் உணர்ந்து அறிவதிலும் கூட பூரணத்துவம் பெற்றவர்களாவர். முக்தி பெற்ற ஒருவர் பக்குவமான புலன்களை பெற்றுள்ளார். அத்தகைய புலன்களால் மட்டுமே ரிஷிகேஷர் எனப்படும் புலன்களின் அதிபதியும் பரம புருஷருமாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஒருவரால் தொண்டு செய்ய முடியும். ஆகவே ஸ்ரீமத் பாகவதமானது வேதங்களை தொகுத்தவரான சர்வ பூரணத்துவம் பெற்ற ஸ்ரீல வியாசதேவரால் இயற்றப்பட்ட சர்வ பூரணமான பரமபுருஷ பகவானை பற்றிய பரிபூரண விளக்கமாகும். ஹரே விளக்காகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பர்ஃபெக்ட் டிஸ்கிரிப்ஷன், ஆல் பர்ஃபெக்ட் பர்சனாலிட்டி இல்லையா? நாமெல்லாம் பர்ஃபெக்டே கிடையாது. பகவானுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய வித்தியாசத்துல இது ஒரு வித்தியாசம். நிறைய வித்தியாசங்கள். ஒண்ணு மட்டும்தான் நமக்கும் பகவானுக்கும் காமன். என்னன்னாக்கா அவர் நித்தியமானவர், நம்ம ஆன்மா நித்தியமானது. இது ஒண்ணுதான் நமக்கு காமன். அவர் அளவிட முடியாதவர், நாம அளவுல சிறியவங்க. நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஆனா குவாலிட்டியில மாத்திரம் நாம அவரோட ஒத்தம். அவர்கிட்ட இருக்கக்கூடிய தெய்வீக குணங்கள் எல்லாம் நாம எடுத்துக்கும் பொழுது நாம அந்த இறைநிலையை அடைகின்றோம் இல்லையா? எவ்வளவு அழகான விளக்கங்கள் இந்த ஸ்லோகம் சோ பக்தர்களுடைய மேன்மையான நிலையை இந்த இடத்துல நாம படிக்கிறோம். சோ பக்தர்களுடைய முக்கியத்துவத்தை படிக்கிறோம். மேலும் இந்த இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே யார்கிட்ட இருக்கு? பகவானுடைய அவதாரமா இருக்கக்கூடிய வியாசதேவர். இவ்வளவு நேரம் அவருடைய குருநாதர் நாரத மகரிஷி அவர் எதை மிஸ் பண்ணாரு அப்படிங்கறத ரொம்ப அழகா எடுத்துரைச்சார் இல்லையா? நீ என்னது தன்னுணர்வு பாதையை பற்றி சொல்லியிருக்க, பலன் கருதும் செயல்களை பற்றி சொல்லியிருக்க இல்லையா? புலன் நுகர்ச்சிக்கிற சிறந்ததான செயல்கள் எல்லாமே இந்த சதுர் இது என்னது 4 புருஷார்த்தங்கள் பத்தி சொல்லியிருக்க. ஓகே, ஆனா நீ பகவானுடைய மேன்மையான செயல்களோ அவருடைய ரூபத்தினுடைய மகிமையோ இல்ல அவருக்கு தொண்டாற்றக்கூடியதுதான் ஒருத்தருக்கு உத்தமமானது என்பதையோ நீ அழுத்தம் திருத்தமா எல்லா இடத்துலயுமே நீ சொல்லல. அதாவது சதுர் புருஷார்த்தங்களை சொன்ன அளவுக்கு நீ பகவானுடைய குளோரிபிகேஷன்ஸ் நீ சொல்லல அப்படிங்கிற அது எல்லாமே ஒரு குரு எப்பவுமே ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க இல்லையா தன்னுடைய சிஷ்யருக்கு. ஆனா அப்படி இருந்தா இங்கே பகவானுடைய அவதாரமாக வந்தவர் இல்லையா, அவருக்கும் எல்லாமே தெரியும். வேதவியாசருக்கு கூட தெரியாதுன்றது கிடையாது இல்லையா? அதனால அவரை பற்றி அவருடைய உண்மையான நிலையை இந்த இடத்துல யாரு வர்ணிக்கிறாங்க? நாரத மகரிஷி சொல்றார் இல்லையா? தன்னுடைய சீடனை பற்றி ஒரு குரு பேசுறது இந்த 13-14 ஸ்லோகத்துல எல்லாமே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. ஓ வியாசதேவா, யுவர் விஷன் இஸ் கம்ப்ளீட்லி பர்ஃபெக்ட். ஆக்சுவலி இவருடைய குறைய இவரே கண்டுபிடிக்கக்கூடிய சமயத்துலதான் நாரத மகரிஷி அங்க சேர்றார் இல்லையா? எதை மிஸ் பண்ணோம், எதையும் மிஸ் பண்ணோம் அப்படின்னும் பொழுது பகவானுடைய புகழாரங்கள் தான் அதிகப்படுத்தி சொல்லவில்லை என்பதை அவர் உணரும் தருவாயில் தான் நாரத மகரிஷியே வரார்.
சரி, அவரே அதை டிசைட் பண்றதுக்கு முன்னாடி தன்னுடைய குரு இடத்துல கேட்கணுன்றதுக்காக எல்லாத்தையுமே அவர் விளக்குறார். எனக்கு மனம் திருப்தி கொள்ளவில்லை என்பதை வந்து அதை வந்து நாரத மகரிஷியுமே வந்து கண்டுபிடிக்கிறார், புன்முறுவல் பூக்கிறார் இல்லையா. அடுத்து இவரும் வந்து கேட்கிறார், அடக்கத்தோட கேள்விகள் கேட்கிறார். இப்போ வந்து நாரத மகரிஷி கிளியர் கட்டா வந்து சொல்லியாச்சு, நீ எதை விடுத்த அப்படின்னு. அதனால மீண்டும் வந்து இந்த பாகவதத்தை ஒரு வாட்டி ரீவிசிட் இல்லையா. ஸோ பகவானுடைய புகழ் ஆரங்கள் வந்து மேன்மைப்படுத்தி அப்படின்னாக்கா நிறைய இடங்கள்ல வந்து பகவானுடைய புகழாரங்கள் தான் வரும் இல்லையா. அதை சொல்லனாலதான் நம்ம கேட்கக்கூடியவங்களுக்கும் சரி சொல்றவங்களுக்கும் சரி அதுல ஈடுபாடு உண்டு. வெறுமனே நீங்க வறண்ட தத்துவங்கள் மட்டும் சொல்லி கொடுத்தீங்கன்னாக்கா யாருமே வந்து கண்டிப்பா கிளாஸ்ல இருக்க மாட்டாங்க. ஸோ தட்ஸ் வேர். ஸோ எதை சொன்னால் மனசு திருப்தி கொள்ளும் என்பதை வந்து ரொம்ப அழகா வந்து நாரத மகரிஷி வந்து வியாசதேவருக்கு சொல்லிட்டு போனார். ஆனா வியாசதேவருக்கும் அது தெரியும் இல்லையா. அதனால்தான் அவருடைய மேன்மையான பண்புகளை வந்து இந்த இடத்துல நாரத மகரிஷி வந்து விளக்குறார். ஆக்சுவலி அவரும் வந்து அதாவது ஸ்பாட்லெஸ் அப்படின்னா என்ன அர்த்தம், எந்த ஒரு பிழையற்ற, யுவர் குட் ஃபேம் இஸ் ஸ்பாட்லெஸ் அப்படின்னா அவருடைய அதாவது உண்மையான அந்த புகழ் எதன் அடிப்படையில வந்து சொல்லப்பட்டிருக்குன்னா அவர் வந்து எந்த ஒரு அவர் மீது அப்பழுக்கற்ற நிலை இல்லையா. ஸ்பாட்லெஸ்னா தவறுகளே இழைக்காத இல்லையா. எப்படி நம்ம ஸ்பாட்லெஸ் புராணம் தான் சொல்லுவாங்க. இதுல வந்து எந்த குறையுமே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதனால வியாசதேவர்ல வந்து அவருடைய குணாதிசயங்கள்ல எந்த குறையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஓகே, அவருடைய பார்வை வந்து எல்லாமே கம்ப்ளீட், அதாவது முழுமையான ஒரு இது, பக்குவமானது. யுவர் ஃபார்ம் இன் வோ, அவர் எடுத்துக்கொண்ட அந்த அதாவது ஏதாவது வாக்குறுதி எடுத்துட்டா அதுல வந்து ரொம்ப கடைசி வரைக்குமே காப்பாற்றக்கூடிய அந்த அதாவது கட்டி காப்பாற்றக்கூடிய அந்த பக்குவத்தை கொண்டவர் அப்படின்னா அவர் வார்த்தையிலிருந்து என்னைக்குமே அவர் வந்து மீறினது கிடையாது. சிச்சுவேட்டட் இன் ட்ரூத்ஃபுல்னஸ், இதுதான் நமக்கு இப்ப இந்த அதாவது இந்த தர்மத்தினுடைய ஒரே கால் என்னது, ட்ரூத்ஃபுல்னஸ். அது ஒண்ணுதான் இப்போ வந்து விழலாமா வேணாமா அப்படின்னு இருக்கக்கூடிய கலியுகத்துல வந்து அந்த, ஏன்னா மிச்சம் இருக்கக்கூடிய 3 கால்கள் ஆல்ரெடி விழுந்தாச்சு இல்லையா. ஸோ அதனால இது ஒண்ணு மட்டும்தான் வந்து நின்றுட்டு இருக்கு. And as you can think of the pastimes of the Lord in trance, அதாவது அந்த தெய்வீக நிலையில வந்து நீ வந்து பகவானுடைய லீலைகளை நீ வந்து நினைக்கும் பொழுது, ஸோ அது வந்து ஏன் அதெல்லாம் சொல்லணும்னாக்கா பகவானுடைய செயல்களை கேட்க கேட்க நம்ம மனசு தூய்மை அடையும். மனசு தூய்மை அடைந்தால் நம்முடைய செயல்பாடுகள்ல பக்குவம் பெறுவோம். நாம் அந்த கலங்கங்கள்ல இருந்து விடுபடுவோம். அதனால நமக்கு கலங்கங்களில் விடுபட்டாலே நாம மோட்சத்தை அடைந்து விடுவோம். இங்கே வாழும் காலத்திலேயே நம்ம மோட்சத்தை வந்து அடைந்து விடுவோம். ஆனா தட் இஸ் த ரீசன். இப்ப படிக்கிறதுனால, பகவானை பத்தி படிக்கிறதுனால என்ன புண்ணியம் நமக்கு, நாம முக்திக்கான மார்க்கத்தை தேடிக்கிறோம்னு அர்த்தம். ஸோ தட் இஸ் என்னது அதாவது ஸ்ரீல பிரபுபாதர் மற்றும் இந்த பாகவதத்தை 12 கேண்டோஸ் யாரு படிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா மோட்சகதி அடைவாங்க அப்படிங்கிறது வந்து வேத சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டது. சேம் திங் ஹஸ் பீன் ஸ்போக்கன் பை அவர் ஆச்சாரியா ஆல்சோ. ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம பாகவதத்தை வாசிக்கிறவங்க வந்து கண்டிப்பா, அதனால எப்படி வாசிக்கணும், அதுல ஈடுபாடு கொண்டு வாசிக்கணும் இல்லையா. முக்தி என்பது நமக்கு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி 16 மாலை 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ண நம்ம ஆச்சாரியா வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காரோ, மாதிரி பகவானும் வந்து அவரை பற்றி கேட்பதால் நாம முக்தி கொள்வோம். ஆனா பிராக்டிக்கலா அது நிகழும். அதாவது டைரக்டா நமக்கு முக்தி வந்துடாது, ஜஸ்ட் நம்ம படிக்கிறதுனால வந்துடாது. அதுல ஈடுபாடு கொண்டு அதை புரிஞ்சுக்க முயற்சி செய்யும் பொழுது நமக்குள்ளே மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். நாம நம்முடைய செயல்பாடுகள்ல பக்குவத்தை கொண்டு வருவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நாம அனைத்துமே வந்து உணர்ந்த நிலையில மீண்டும் எதன் மீதும் வந்து பற்றுக்கொள்ளாத ஒரு பக்குவத்தை அடையும் பொழுது இங்க இருக்கும் போதே நாம முக்தியான நிலையில இருப்போம், முமுட்சுக்களாக இருப்போம் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். பர்ஃபெக்ட். பீப்புள் இன் ஜென்ரல் ஹேவ் அ டேஸ்ட் ஃபார் லிட்ரேச்சர்ஸ். ஜென்ரலி நமக்கு கதை படிக்கக்கூடியதும் கதை கேட்கறதுக்கும் நம்ம எப்பவுமே இருக்கக்கூடிய ஒன்று தான். தமிழ் மக்கள் மாத்திரம் கிடையாது, ஜென்ரலாவே எல்லாருமே. ஆனா இந்த இந்த பௌதீகத்துல வந்து நிறைய இந்த இலக்கியங்கள் எல்லாம் எழுதுறாங்க இல்லையா. அந்த இலக்கியங்களை வாசிச்சு வாசிச்சு நாம் என்ன ஆகிறோம், அந்த கருத்துக்கள்ல வந்து ஊறி போயிடுறோம். நாம் எந்த இலக்கியத்தை வாசிக்கிறோமோ அந்த இலக்கியத்துல நாம மனசு கண்டிப்பா லயிக்கும். ஓகே, அதுலயே நம்ம செயல்படணும்னு நினைக்க ஆரம்பிப்போம். அதன் மீதே ஒரு பற்றுதலை வளர்த்து கொண்டு இறுதியில அதுல நாமளே ஃபிக்ஸ் ஆயிடும். அதனாலதான் சிறு பிராயத்திலே நாம இந்த பாகவதத்தை வந்து வாசிக்கணும். தெர் வாஸ் ஒன் மாதாஜி, ஆருத்ரா மாதாஜியா, ஐ திங்க் ஹோம் டியூட்டரிங் அப்படின்னு போட்டீங்கனாலே வந்துடும் உங்களுக்கு. ஹோம் டியூட்டரிங்
திங்க் இஸ்கான்ல ஒரு மாதாஜி அவங்க வந்து ஹோம் ஸ்கூலிங். ஸோ அதுக்கு மெயினாக வந்து திஸ் மாதாஜி இஸ் அவங்க 2 பிள்ளைங்களையுமே அவங்க அப்படிதான் கொண்டு வந்தாங்க அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவங்க தான் ஹோம் ஸ்கூலிங் ஆருத்ரா மாதாஜி. இதை நான் இப்போ இதை ஓப்பன் பண்ணா வீடியோ ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கிறதுனால அது வந்து காப்பிரைட் இஷ்யூ வரும். ஸோ இந்த இது ஹோம் ஸ்கூலிங் கிருஷ்ணாஸ் சில்ட்ரன், அவங்க பசங்க 2 பேருமே வந்து நல்ல நிலையில அப்படின்னு அவங்க ஸ்கூலுக்கே அனுப்பாமலே வீட்லயே வந்து ஸ்ரீமத் பாகவதம் இந்த பிலாசபி இதெல்லாமே சிறு பிராயத்திலிருந்து சொல்லி கொடுத்து அவங்கள வந்து தே பிகேம் எ டாக்டர் ஆல்சோ. ஐ திங்க் த ஃபர்ஸ்ட் கிட் வந்து டாக்டர் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம எப்படி வளர்க்குறோன்றது ரொம்ப முக்கியம். ஆனால் அவங்க ஆல்ரெடி அந்த பக்தி பாதையில இருந்ததால அவங்களுக்கு சுலபமா அவங்களுக்கு பக்தியினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சது, அதனால செயல்பட்டோம். நாமெல்லாம் இப்போ நம்ம பிள்ளைங்களாம் வளர்ந்த நிலையில இருக்காங்க, சில பேருக்கு திருமணமான நிலையில இருக்காங்க. நம்ம எதையுமே இந்த வயசுல வந்து வளைக்கவே முடியாது. ஒன்லி வி ஹாவ் டு ப்ரே டு த காட், அவ்வளவுதான் நம்ம பண்ண முடியும். குரு பரம்பராகிட்டையும் பகவான்கிட்டையும் தான் பிரார்த்திச்சுக்கணும், பிள்ளைங்களுக்கு நல் மார்க்கத்தை காட்டணும்னு சொல்லிட்டு. இது தவிர நம்ம கையில எதுவுமே கிடையாது இல்லையா? ஸோ இப்படி இந்த தீஸ் லிட்ரேச்சர்ஸ் ஆல்தோ ஒர்த்லெஸ் இன் ட்ரூ சென்ஸ் ஆஃப் த டேர்ம் ஆர் வெரி டெக்கரேட் அட்ராக்டிவா இருக்கக்கூடியது. லிட்ரேச்சர்ஸ் வந்து நமக்கு அட்ராக்ஷன் கொடுக்காது இல்லையா? இலக்கியங்கள் எல்லாம் வாசிக்கும் பொழுது பௌதீக இலக்கியங்கள் வேணா நமக்கு ஈர்க்கப்படுமே வழியே ஆன்மீகத்தினால நம்ம ஈர்க்கப்பட மாட்டோம். அதே ஒரு ஸ்டோரி டெல்லிங்னா நம்ம கண்டிப்பா ஈர்க்கப்படும் இல்லையா? ஸோ இங்க அதனால்தான் அனுபவங்கள் வந்து மகாபாகவதர்களுடைய அனுபவங்களை நம்ம வாசிக்க வாசிக்க நம்முடைய உணர்தலுமே வந்து அந்த பாதைக்கு போகும்போது நம்ம அதை வந்து ஓகே, இந்த உணர்வுகள் அந்த ஆச்சாரியா வந்து அவருடைய இதுல வந்து சொல்லியிருக்கார். ஸோ அப்ப இது வந்து தெய்வீகமானது. எஸ் மாதாஜி, ஜெய் மகாலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ இல்ல மாதாஜி, வாசிக்கிறதுக்கோசரம் இது பண்ண வேற ஒண்ணு. ஓகே ஓகே, நோ இஷ்யூஸ் நோ இஷ்யூஸ். ஸோ அதனால நம்ம சுலபத்துல வந்து நாம தவறி விழக்கூடியவங்க தான். அதனாலதான் நம்ம தவறி விழுந்த ஆத்மாக்கள் மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல வந்து உழலணுமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கான கருணை யார் புரியறது? மகாபாகவதர்கள் தான் புரியறது. ஸோ அவங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே இங்க தவறி விழுந்த ஆத்மாக்களை கரை சேர்ப்பதற்கு தான். ஸோ இவன் நம்ம ஆச்சாரியா ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் பகவத்கீதை, பாகவதம் மற்றும் அநேக புத்தகங்களை எழுதி வச்சிருப்பிருக்கார் இல்லையா? அதெல்லாம் நம்ம வாசிக்கணும். அதெல்லாம் வாசிச்சோம்னாலே ஆட்டோமேட்டிக்கலி வந்து நமக்கு பக்குவம் என்பது வரும். ஆச்சாரியா எதற்காக நமக்கு இதை சொல்லியிருக்கார் அப்படிங்கிற கருத்து நம்ம வந்து அலசி ஆராயும் பொழுது அது நம்முடைய நன்மைக்கானது என்று விளங்கும் போது நம்ம கரிக்குலம்ல வந்து இந்த பகவத்கீதை பாகவதம் விடுங்க, அட்லீஸ்ட் பகவத்கீதையாவது நம்ம கரிக்குலம்ல ஏதாவது நம்ம பரத கண்டம் நம்ம அதாவது பிறத்தல் அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அதிலும் அரிது நாம இந்த பரத கண்டத்துல பிறக்கிறது மிக மிக அரிதானது இல்லையா? அப்படி இருந்தும் நம்ம கலாச்சாரத்திலே ஒன்றி போன இந்த பகவான் அவதரித்த ஸ்தலங்கள் இந்த இடத்துல இல்லையா? அப்படி இருந்தும் நம்ம பகவத்கீதை வந்து மேண்டேட்ரியா வந்து நம்ம சொன்னதே கிடையாது. திங்க் காலையிலயே எங்கேயோ கேட்டுட்டு ஐ திங்க் என்என்டி பிரபுஜி காலையில சொல்லிட்டு இருந்தார், லெக்சர்ஸ்ல சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? இதை நீங்க வந்து ஒரு முஸ்லீம் கண்ட்ரிக்கு போனீங்கன்னாக்கா அவங்களுடைய குரான்ல வந்து கண்டிப்பா குரான் வந்து அவங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் உண்டு. ஏன் நான் சிறு பிராயத்துல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கும் பொழுது தமிழுக்கு பதிலாக அவங்க வந்து உருது மொழி போய் படிச்சுட்டு வருவாங்க. ஸோ ஈவன் தே ரைட் 10th ஸ்டாண்டர்ட் வரைக்குமே உருது இருக்கு. இப்ப இருக்கான்னு எனக்கு தெரியாது. உண்டு இல்ல? இங்க இருக்கு மாதாஜி, ஐயம்பேட்டை ஸ்கூல்ல உருது வச்சிருக்காங்க மாதாஜி. நாங்க முஸ்லிம் ஜாஸ்தி உருது படிக்கிறவங்க இஷ்டமா இருந்தா படிக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து அதை நீங்க முஸ்லீம் இருக்கவங்க கண்டிப்பா அவங்க உருது தான் போய் படிப்பாங்க. அதையும் நான் பார்த்திருக்கேன். எங்க கிளாஸ்ல 2 பொண்ணுங்க இருந்தாங்க, 2 பேருமே அந்த தமிழ் ஐயம்பேட்டை முழுக்க முஸ்லிம்ஸ் தான் வந்து அந்த மாதிரி வந்து போவாங்க. ஸோ அவங்க வந்து குரான் இம்பார்ட்டன்ட் அதெல்லாமே. ஆனா அது நம்மளால வந்து பகவத்கீதை இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு நம்ம கரிக்குலம்ல எடுத்துட்டு வர முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஐ திங்க் நவ் கவர்மெண்ட் சிபிஎஸ்சில இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அதையும் நம்ம எல்லா ஸ்டேட்லயுமே கொண்டு வந்தோம்னாக்கா பிற்கால ஜெனரேஷனை வந்து நம்மளால காப்பாற்ற முடியும், கண்டிப்பா காப்பாற்ற முடியும். அதெல்லாம் எப்ப நடக்குமோ மாதாஜி? கண்டிப்பா நடக்கும் மாதாஜி. ப்ரே பண்ணுங்க. we all pray for the good things. ஓகே, பிரேயர்ஸ் எப்பவுமே வந்து பகவானுக்கு வந்து கேட்கும். அந்த மாதிரி வந்தாதான் மாதாஜி பசங்க கூப்பிடுவாங்க.
ஆமா. அதாவது நம்ம ஜெனரேஷனை வந்து நம்ம ரட்சிக்கணும்னா இந்த மாதிரி தான் ரட்சிக்க முடியும் இல்லையா? சொல்லி கொடுக்கறதுனால ரட்சிக்க முடியும். அடுத்து வந்து பிரேயர்ஸ்னால வந்து பகவானுடைய திரு பாதங்களை சமரிக்கிறதுனால வந்து ரட்சிக்க முடியும் அவங்கள. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது மாதாஜி. ஸோ கவர்மெண்ட்டும் ஃபீல் பண்ணணும். இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா என்னன்னா மக்கள் ரொம்ப தெளிவடைஞ்சிட்டா அதுக்கப்புறம் அவங்களால கவர்மெண்ட் ரன் பண்ண முடியாது இல்லையா? ஐ திங்க் காலையில படிச்ச பர்பட்ல தான் நினைக்கிறேன் 5:45 கிளாஸ்ல அந்த பர்பட்ல கவர்மெண்ட் பத்தி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஐ திங்க் இஃப் யூ கோ டு தட் பாகவதம் 6th canto, ஸோ கவர்மெண்ட் பத்தி இந்த அளவுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா யாராலையுமே எழுத முடியாது. எல்லாத்துலயுமே சொல்லியிருக்காரு கரெக்டா அடிச்சுட்டாரு. ஆனா நல்லாவே அடிச்சுட்டாரு. இப்படிலாம் நம்ம இதுல சொல்றதுக்கு தைரியம் வேணும் கண்டிப்பா. ஸோ இந்த இடத்துல பார்க்கும்பொழுது அஜாமிலினுடைய அவனுக்கு விஷ்ணு தூதர்கள் வந்து ரட்சிக்கிறது வந்து நியாயமற்றதுன்ட்டு யமதூதர்கள் வாதிக்கக்கூடியது தான் இந்த இது. பார்க்கும்பொழுது சொல்லுவான் கலியுகத்துல வந்து கரெக்டா சொல்றாரு. விஷ்ணு தூதா ஃபியர் தட் இஃப் இர்ரிலிஜியஸ், அதாவது மேனேஜ் பண்றவங்களே வந்து அதர்மத்தை பண்ணாக்கா அப்புறம் நம்ம எப்படி தர்மத்தை வந்து பரிபாலிக்க முடியும் இல்லையா? நம்ம எப்படி இன்னொருத்தர் தர்மத்தை சொல்லி கொடுக்க முடியும்? ரன் பண்ணக்கூடிய கவர்மெண்டே அதர்மம் இல்ல போகும்பொழுது தர்மமே இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனா அன்பார்ச்சுனேட்லி கவர்மெண்ட்ஸ் ஆஃப் கலியுகா டு நாட் ப்ராப்பர்லி சப்போர்ட் ஹரே கிருஷ்ணா மூமெண்ட் பிகாஸ் தே டு நாட் அப்ரிஷியேட் இட்ஸ் வேல்யூபிள் சர்வீஸ். இது அழகான வார்த்தை. இது நம்ம ஏன் கவர்மெண்ட்டுக்கு போனோம்? சில வீட்டுக்குள்ளேயே வந்து இந்த வேல்யூபிள் சர்வீஸ் வந்து புரியறது இல்லை, விளங்குறது கிடையாது இல்லையா? அதனாலே வந்து வீட்டில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாமே வர்றது உண்டு. ஹரே கிருஷ்ணா மூமெண்ட் இஸ் த ரைட் மூமெண்ட் ஃபார் அமிலியரேட்டிங் த ஃபாலன் கண்டிஷன் ஆஃப் ஹியூமன் சொசைட்டி அண்ட் தேர்ஃபோர் கவர்மெண்ட்ஸ் அண்ட் பப்ளிக் லீடர்ஸ் இன் எவ்ரி பார்ட் ஆஃப் த வேர்ல்ட். நம்ம இந்தியா மாத்திரம் சொல்லலாம், பூமண்டலமே சொல்லியிருக்கார். should support this movement to completely rectify humanity's sinful condition. அது அங்கேயும் விடல அவர். மீண்டும் இங்க வரும்பொழுது இங்கேயும் வந்து சொல்லிட்டார், how regrettable it is for the government itself to cause breach of trust and put the citizens in difficulty for political reasons இல்லையா? ஸோ இங்க நம்ம பரத கண்டம் வந்து நம்ம இந்தியா விடுதலை அடைந்த போது முஸ்லிம்ஸும் கிறிஸ்டியன்ஸும் முஸ்லிம்ஸும் இந்துஸும் வந்து தே லீவ்ட் பீஸ்ஃபுல்லி, அமைதியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். ஆனா கவர்மெண்ட்னுடைய மேனிப்புலேஷன்னால என்னாச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வேறுபாடு, அதுக்கப்புறம் வெறுப்பு. இன்றைக்கு கூட நீங்க ஐ திங்க் நாம வந்து முஸ்லிம்ஸை பார்த்து நாம வெறுக்கிறது கிடையாது. ஆனா பாகிஸ்தான்ல போனீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் தே டோன்ட் வாண்ட் இந்தியன். அந்த ஒரு அது ரைட் ஃப்ரம் சைல்ட்ஹுட்டே வந்து தே ஹவ் பீன் டாட் அந்த ஹேட்ரட்னஸ் வந்து. ஓகே, தட்ஸ் த ஹிந்துஸ் அண்ட் முஸ்லிம் கில்ட் ஒன் அண்ட் ஈச்சர் ஓவர் த பொலிட்டிக்ஸ் இல்லையா? திஸ் இஸ் த சைன் ஆஃப் கலியுகா. ஸோ அதாவது பர்சனல் நம்ம இங்க இருக்கக்கூடிய மக்களை விழிப்புணர்வு செய்யாம இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னாக்கா நாம நியாய தர்மத்தை பரிபாலிக்கணும்னு சொல்லும்போது எல்லாருமே நியாய தர்மத்தை பரிபாலிக்கணும்னா ஆட்டோமேட்டிக்கலி கவர்மெண்ட் ரன் பண்றதுக்கு அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ரன் பண்றதுக்கு காசு கிடைக்கும். ஆனா அவங்களுடைய பர்சனல் பெனிஃபிட்டுக்கு வந்து காசு கிடைக்காது இல்லையா? அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை வந்து அபிவிருத்தி பண்ணிக்க முடியாது. அதாவது எல்லா கட்சிகளுமே அவ்வளவுதான், தே புட் மணி ஃபார் த எலெக்ஷன்ஸ் இல்லையா, ரன் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து வந்த பிறகு சம்பாதிக்கிறது, இதுதான் வந்து நடக்கக்கூடிய ஒன்று. இப்ப நடந்து எல்லாம் இந்த பூமண்டலத்திலே நம்ம நாடு மட்டும் கிடையாது, எல்லா நாட்டிலுமே இதுதான் இல்லையா? இப்ப வந்து ஒரு ஒரு இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா சண்டை நடந்துட்டே இருக்கு இல்லையா? இந்த பக்கம் ரஷ்யா அண்ட் உக்ரைன், அந்த பக்கம் இப்ப ஈரான் இஸ்ரேலு இல்லையா? இப்ப நம்ம இந்தியா வந்து போட்டு நிறுத்தி வச்சிருக்கு. ஆனா சைனாவும் யுஎஸும் வந்து சும்மா இருக்க போறதில்ல, எல்லாருமே அடிச்சுக்கணும், இல்ல அவங்களுடைய வெப்பன்ஸை விற்கணும். அல்டிமேட்லி எக்கானமி என்ற பேர்ல வந்து பெரிய அழிவை நோக்கி நம்ம எல்லாருமே சென்று கொண்டிருக்கோம். ஸோ அதாவது உலக போர் வந்ததுன்னா, 3ஆம் உலக போர் வந்தா மீண்டும் நாம இப்ப இருக்கக்கூடிய இந்த நிலைக்கு நம்ம திரும்பி வர்றதுக்கு வந்து இட் வில் டேக் another 40 years 30 years மேல. அப்படி ஒரு நிலைமைக்கு நம்ம பின்தங்கி செல்ல வேண்டிய எல்லா நாடுகளுமே அப்படி பின்தங்கி போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். ஏன்னா காசே இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு காலகட்டங்கள் எல்லாமே வந்து போர் வந்தாலே நமக்கு ப்ராப்ளம் தான். ஐ திங்க் நாமெல்லாம் சிறு பிள்ளையா இருக்கும்போது கூட ஒரு முறை வந்து ஐ திங்க் செகண்ட் வேர்ல்டு வார்லயா அது நடந்தது, எனக்கு தெரியல. 71ல வந்து பாகிஸ்தான் இந்தியாவுக்கும் ஒரு போர் நடந்தது இல்லையா? there was one fighting. அப்பயும் வந்து பஞ்சம் இதெல்லாமே வந்து இருந்தது இல்லையா? பிகாஸ் எல்லாமே செலவு நம்ம ஆர்மிக்கு செலவு பண்ணிட்டோம்னா நம்ம கஜானா காலியாச்சுன்னா நம்ம
கவர்மெண்ட் எப்படி ரன் பண்ணுவாங்க இல்லையா? பப்ளிக் ரன் பண்றது ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா தொழிலாளர்களுக்கெல்லாம் ஊதியம் கொடுக்கணும், இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு இது. ஸோ இதெல்லாம் நம்ம கண்டிப்பா புரிஞ்சோம்னாக்கா நிம்மதியா வாழணும்னா நாம பக்தி பாதையில போனா மட்டும்தான் நம்மளால நிம்மதியா போக முடியும். இல்லைன்னா இப்படிதான் பூனைங்களும் நாய்களும் அடிச்சுக்கிற மாதிரி நம்ம அடிச்சுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மரணத்தை ஸ்வீகரிக்கணும், இல்லை வந்து துன்பப்படணும், இந்த மாதிரி செயல்கள் தான். அதெல்லாம் நிம்மதியா பக்தி பாதையில போகிறதுக்கு வந்து இட் ஷுட் கோ பேரலலி இல்லையா? நம்முடைய கடமையை வந்து பக்தி கொண்டு ஆற்றி நம்ம பக்தியில வந்து முன்னேறதுக்கான மார்க்கத்தை நம்ம எடுத்துட்டு போகணும். ஸோ அதனாலதான் பகவானுடைய புகழாரங்களை நம்ம எவ்வளவு கேட்கிறோமோ, எவ்வளவு சொல்றோமோ, எவ்வளவு வாசிக்கிறோமோ இல்லையா, எவ்வளவு நம்ம வந்து ஜபம் பண்றோமோ, இந்த 3 ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த 3 ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் மிச்சம் இருக்கக்கூடியதே வந்து வர ஆரம்பிக்கணும். ஓகே, the description of the Bhagavatam is so precise and accurate, and whatever has been predicted in the great literature about 5000 years ago, 5000 ஆண்டுகளுக்கு is now exactly happening இல்லையா? the vision of the author. ஸோ அவரு இந்த மாதிரிலாம் பிற்காலத்தில் நிகழும்ன்றதுக்காக தான் வந்து வேதங்கள் வந்து தொகுக்கப்பட்டதே. கம்பைலர் ஆஃப் வேதாஸ் ஹஸ் பின் டன் பை யாரு? வேத வியாசரால செய்யப்பட்டது. ஏன்னா துவாபர யுகம் அந்த எல்லாமே அந்த இடத்துல அந்த காலகட்டங்கள்ல எங்கேயுமே வந்து வேதங்களை தொகுக்கவே இல்லை. கலியுகம் வந்து மிக அதாவது மோசமான ஒரு நிலைமை கொண்ட யுகம் இல்லையா? அல்பிராயேன அல்பாயுஷு இல்லையா? அடுத்து வந்து மந்த சுமந்த மதையோ இல்லையா, மந்த பாக்கியம், இந்த மாதிரியான குவாலிட்டிஸ் இருக்கிறது தான் வந்து கலியுகம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நமக்கு ஒரு ஞானம் இதெல்லாம் வழி நடத்துறவங்க இருக்குந்தா மட்டும்தான் நம்மளால இதை புரிஞ்சுக்க முடியும், பக்குவமாக செயல்படுறதுக்கான ஒரு பிராப்தத்தையும் பெறுவோம். A liberated person possesses perfect senses, and with perfect senses only one can serve the sense proprietor. Sense proprietor யாரு? The supreme personality. சென்ஸ்னா புலன், ப்ரொப்ரேட்டர்னா உரிமையாளர் இல்லையா? ஸோ அதாவது கோவிந்தர் வந்து இது கொடுக்கறது, இது ரிஷிகேஷா இல்லையா? ஸோ கட்டுப்பாட்டாளர், புலர்களுடைய கட்டுப்பாட்டாளர் யாரு? ரிஷிகேஷா, பகவான். ஸோ அதனால பக்குவமடைந்த ஆத்மாக்களால மட்டும்தான் பக்குவமான செயலில் ஈடுபட்டு பக்தி கொண்டு அதுக்கப்புறம் அதனால பகவானை வந்து திருப்திப்படுத்த முடியும், பகவானுடைய புலன்களை திருப்திப்படுத்த முடியும். ரிஷிகேஷா, அங்கேயே கொடுத்துருக்காங்க, நான் பார்க்கவே இல்லை. ஸ்ரீ கிருஷ்ணா த பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஸ்ரீமத் பாகவதம் therefore is the perfect description. ஸோ பாகவதம் வந்து என்ன சொல்றது, இருக்கக்கூடிய அதாவது இருக்கிறதுலயே வந்து பெஸ்ட். ஓகே, அதற்கு மேற்பட்ட பெஸ்ட் எதுவுமே கிடையாது. பகவானை பற்றி விமர்சனம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, வியாக்கியானங்கள் கொடுக்கப்பட்ட அவருடைய செயல்கள், அவருடைய ரூபங்கள், அவருடைய நாமங்கள், அவருடைய லீலைகள், இதெல்லாமே பகவானை பற்றி வந்து பாகவதத்துல. ஆனா இது எல்லாமே யாரால தொகுக்கப்பட்டது? அனதர் பர்ஃபெக்ட் பர்சனாலிட்டி யாரு? வேத வியாசர். அவர் தான் இதை வந்து தொகுத்தார். ஓகே, எஸ், ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க அடுத்து. ததோ அன்யதா கிஞ்சனா யத் விவக்ஷதாஹ பிரதக் தர்ஷாத் கிருதா ரூபநாமாபிஹி நா கர்ஹிசித் வாபி சா துஷ்டிதாமதி லபேதா வாதாஹதா நௌ விவாஸ்பதம். எஸ், கிளாஸ் இருக்கு, கிளாஸ். ஓகே ஓகே, கிளம்பு. ஒரு ஸ்லோகம் பெருசா இருக்கா, சின்னதா தான், இதை முடிச்சிட்டு நான் க்ளோஸ் பண்றேன். பகவானுடன் சம்பந்தப்படாத எதையெல்லாம் நீர் விளக்க முயன்றாலும் அது பல்வேறு உருவங்களுடனும் பெயர்களுடனும் பலன்களுடனும் செயல்பட்டு அணைவதற்கு இடமில்லாத படகு ஒன்று காட்டால் அலைக்கழிக்கப்படுவதை போல் மனதை அலைக்கழிக்கிறது. பொருளுரை. வேத இலக்கியங்களின் மீதான எல்லா விரிவுரைகளுக்கும் ஸ்ரீல வியாசதேவரே பதிப்பாசிரியர் ஆவார். இதனால் அவர் தெய்வீக தன்னுணர்வை பெறும் மார்க்கத்தை வெவ்வேறு வழிகளில் விளக்கியுள்ளார். அவை பலன் கருதும் செயல்கள், கற்பனை ஞானம், யோக சக்தி மற்றும் பக்தி தொண்டு ஆகியவையாகும். அத்துடன் வெவ்வேறு உருவங்கள் மற்றும் பெயர்களின் வடிவில் பல்வேறு தேவர்களின் வழிபாட்டையும் தமது அநேக புராணங்களில் அவர் சிபாரிசு செய்துள்ளார். இதன் விளைவாக பகவானுடைய சேவையில் மனதை எப்படி நிலைநிறுத்துவது என்பதில் பொதுவாக மக்கள் குழப்பம் அடைந்துள்ளனர். தன்னுணர்வு பெறும் வழியை கண்டுபிடிப்பதில் அவர்கள் எப்பொழுதும் அலைக்கழிக்கப்படுகின்றனர். இக்குறிப்பிட்ட குறை வியாசதேவரால் தொகுக்கப்பட்ட வேத இலக்கியங்கள் இருப்பதை ஸ்ரீல நாரத தேவர் சுட்டிக்காட்டுகிறார். இவ்வாறாக அனைத்தும் பரமபுருஷன் மட்டுமே தொடர்பு கொண்டுள்ளன, வேறு எவருடனும் அல்ல என்பதை நாரதர் வலியுறுத்த முயற்சிக்கிறார். உண்மையில் பகவானை தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
பகவான் தம்மை வெவ்வேறு பொருட்களாக விரிவடைய செய்துள்ளார். மரத்திற்கு அவர் வேராகவும் உடலுக்கு அவர் வயிறாகவும் இருக்கிறார். மரத்தின் வேருக்கு நீரூற்றுவதே சரியான முறையாகும். அதே போல வயிற்றுக்கு உணவளிப்பதானது உடலின் எல்லா உறுப்புகளுக்கும் சக்தி அளிக்கிறது. எனவே ஸ்ரீல வியாசதேவர் பாகவத புராணத்தை தவிர வேறு எந்த புராணத்தையும் தொகுத்திருக்க கூடாது. ஏனெனில் அதிலிருந்து சிறிது விலகினாலும் அதனால் பெருந்தீங்கு விளையும். சிறு விளக்கமே அத்தகைய தீங்கை விளைவிக்குமானால் பின் பரமபுருஷ பகவானுக்கு சம்பந்தம் இல்லாத கருத்துக்களை வேண்டுமென்றே விரிவுபடுத்துவதை பற்றி என்னவென்று கூறுவது? தேவர்களின் வழிபாட்டில் உள்ள பெருங்குறை என்னவென்றால் அது உறுதியான மாயாவாத கருத்தை ஏற்படுத்தி நாசகரமான பல மத பிரிவுகளாக பிளவுபட்டு விடுகின்றது. இது பாகவத கொள்கையின் முன்னேற்றத்துக்கு கேடு விளைகின்றது. உன்னத அன்பு தொண்டின் மூலமாக தன்னுணர்வுக்கு சரியான வழியை காட்டக்கூடியது பாகவதம் ஒன்றுதான். சுழற்காற்றினால் அலைக்கழிக்கப்படும் படகின் உதாரணம் இவ்விஷயத்தில் பொருத்தமாக இருக்கும். மாயாவாதிகளின் மனம் வழிபாட்டு முறையை தேர்ந்தெடுப்பதில் குழப்பம் அடைந்துள்ளது. இதனால் தன்னுணர்வு எனும் பூரணத்துவத்தை அவர்களால் ஒருபோதும் அடைய முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ மீண்டும் போன இதுல அதாவது வியாசதேவருடைய உயர்வான குணங்கள் எல்லாமே அழகா எடுத்துரைச்ச நாரத மகரிஷி. ஸோ இந்த பாகவத புராணத்தை காட்டிலும் பிற வேதங்கள் எல்லாத்தையுமே அந்த சதுர் புருஷார்த்தங்கள்னால சொல்லப்பட்டதால அதுல தேவ வழிபாடு எல்லாமே உண்டு இல்லையா? ஸோ சதுர் புருஷார்த்தங்கள்லாம் என்ன? அதாவது நம்ம அர்த்த இல்லையா, அர்த்தார்த்தி, அடுத்து நம்ம தர்ம அர்த்த காம மோக்ஷம் இல்லையா? தர்ம அர்த்த காம மோக்ஷம் இல்லையா? தர்ம என்பது சத்வம், அடுத்து அர்த்த என்பது ரஜோ, அடுத்து காம என்பது புலன் நுகர்ச்சி இல்லையா? இந்த அர்த்தம் பலன் கருதும் செயல்கள், இது புலன் நுகர்ச்சி. இந்த மூன்றிலிருந்து ஒருத்தர் விடுபட்டு அதுக்கப்புறம் மோட்சம் அடைகிறது மிக மிக கடினம். ஸோ இந்த மூன்றுக்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுத்ததால என்ன ஆச்சுனாக்கா ஜனங்கள்லாம் அதன் மீதுதான். ஏன்னா இங்க இருக்கக்கூடியது லாபம். ஏற்கனவே அவங்களுடைய ஆசைகள் இந்த பௌதீகத்தை ஆளணும்ன்ற அந்த ஒரு கருத்தோடு இருந்ததுனாலதான் இந்த இடத்துக்கு நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். மேலும் மேலும் நாம இங்க பந்தப்படக்கூடிய அந்த செயல்கள் எல்லாம் நாம ஈடுபடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல நாம உழண்டுட்டே இருக்கோம். அதனால வேருக்கு நீரூட்டினால் அப்ப அந்த செடிக்கு கிளைகள், இலைகள், புஷ்பம் எல்லாத்துக்குமே நீர் போய் சேரும். அதை எடுத்து நம்ம தனித்தனியா நம்ம ஊட்டின்ண்டே இருந்தோம்னா அதெல்லாமே தற்காலிகம் தான். அது முழுசா போய் அங்க சேரவும் சேராது. இது ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம உணவு வயிற்றுக்கு கொடுக்கும் பொழுது அது செரிமானமாகி இந்த உடல் முழுவதும் ஆற்றலாக பரவுகிறது. இதை உணவு வயிற்றுக்கு நம்ம சப்ளை பண்ணலன்னா நம்ம எனர்ஜி, அதாவது நம்முடைய ஆற்றல் அற்ற நிலையில நம்ம இருப்போம் இல்லையா? அந்த ஆற்றல் குறைய குறைய நம்மளால எந்த ஒரு செயலுமே நம்மளால ஈடுபட முடியாது. அது போன்றதுதான். அதனால பாகவதத்தை தவிர நீ எந்த ஒரு காவியத்தையுமே நீ ஏற்றி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை நாரத மகரிஷி கொண்டு வர்றாரு. ஏன்னா இப்ப மல்டிபிள் இதுக்கு காரணம் கூட நம்ம அலசி ஆராயணும். இப்போ ஒரு பகவானுடைய பக்தின்ற பேர்ல நாம பல்வேறு நிலைகள்ல நாம கர்மத்திலையும் ஞானத்திலையும் தியானத்திலுமே எடுத்துரைக்கிறோம். ஆனா அதுல பக்தி மட்டுமே நம்ம மேன்மையா சொல்லியிருந்தா மிச்சம் எல்லாமே அதுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கலி கவர்டு. அது எல்லாமே ஹிடன் ஃபார்ம்ல தான் நமக்கு இருக்கு இல்லையா? இப்ப பக்தி கொள்பவர்கள் அவருடைய கடமை என்னன்னு அவங்க கண்டிப்பா செய்வாங்க. பக்தி பண்றவங்க செயலற்ற தன்மையை விரும்ப மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அங்கேயே கர்மயோகம் கவர் ஆயிடுறது இல்லையா? சோ பக்தி பண்ண பண்ண இந்த கடமையை ஆற்றும் போது ஆட்டோமேட்டிக்கலி இந்த நம்முடைய கடமைகளுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய அந்த செயல்பாடு எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஞானமும் பகவான் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்தே கொடுப்பார். ஏன் தன்னிகர் இல்லாத ஒரு செயலில் ஈடுபடணும், பலனை எதிர்பார்க்காமல் செயல்படணும், இந்த புலன்களை எல்லாம் பக்குவப்படுத்தணும், மனசை பக்குவப்படுத்தணும். இப்படி இந்த புத்தி யோகத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதன் பிறகு நம்ம உட்கார்ந்து தியான பயிற்சியில ஈடுபட வேண்டியதே இல்லை. மனசு இறைவன் மீது நாம நிலை பெற்று விட்டாலே இந்த உட்கார்ந்து தியான பயிற்சிகள்ல மனசை புலன்களை அடக்கி அஷ்டாங்க யோக பயிற்சிகள் எல்லாம் செய்யும் பொழுது அவ்வளவு கடினமான பயிற்சிகள் அதெல்லாம் செய்துதான் நம்ம நம்ம பகவானை சேவிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா ஜஸ்ட் பக்தி தொண்டிலேயே நம்ம ஈடுபடும் பொழுது இந்த கர்மஞான பாதைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலி கவர் ஆயிடும். அதுக்குள்ளவே இட் இஸ் இந்த ஹிடன் ஃபார்ம். அதை நம்ம செப்பரேட்டா தேடி போய் நம்ம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே, ஒருத்தர் வந்து பக்தியில வந்து நிலை பெறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி ரிமைனிங் பார்ட் வந்து பகவானே பார்த்துப்பார். நமக்கு என்ன கொடுக்கணுமோ அது பகவான் கண்டிப்பா கொடுப்பார். அதுல எந்த நமக்கு கொடுக்கலையே, நான் எதிர்பார்த்தது பகவான் கொடுக்கலன்னா அது ஒருவேளை நமக்கு நன்மை இல்லாம இருக்கலாம், அது நமக்கு பெரிய ஒரு சங்கடத்தை உண்டு பண்ணலாம். இப்படிங்கிறத வந்து நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ ஆனா ஆனா நாம என்ன பண்றோம், இந்த பலன் கருதும் செயல்களை போயிட்டு நம்முடைய ஸ்பிரிச்சுவல் பவர்ஸை வந்து மேன்மையா அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து கர்மத்திலையும் ஞானத்திலையும் அடுத்து யோகத்திலையுமே நாம என்ன பண்றோம், வெளிப்படுத்தி நாம பக்தியினுடைய முக்கியத்துவத்தை நம்ம வந்து எடுத்துட்டு போகிறதே கிடையாது. ஸோ இதெல்லாம் பக்தி எப்படி பண்ணணுன்றே என்று நமக்கு வந்து யாருமே எடுத்துரைக்கவே இல்லை, ஸோ வழி நடத்தவில்லை. அதனால்தான் நம்ம இப்போ அதாவது இழிவான ஒரு பாதையை வந்து நம்ம சமுதாயம் வந்து சென்று கொண்டிருக்கிறது. ஸோ யாரெல்லாம் பகவத்கீதையை படிக்க வாய்ப்பு கிடைச்சதோ அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க பக்குவம் அடைய செய்யறாங்க. ஆனா பகவத்கீதையை படிக்கக்கூடிய வாய்ப்பே இல்லாதவங்க முழுவதும் பௌதிகவாதியா இருந்தே அவங்க செயல்பட்டு கடைசி வரைக்கும் அந்த பந்தப்பட்ட உடல்ல இருந்து மீண்டும் ஒரு பந்தப்படக்கூடிய உடலை ஏற்றுக்கொள்வதற்காக தங்களை அவர்கள் தயார்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படி அவங்க தயார்படுத்துறாங்கன்றத வந்து அவங்களுக்கே தெரியாம செயல்பட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஸோ ஹீ இஸ் த ரூட் ஆஃப் த கம்ப்ளீட் ட்ரீ, ஹீ இஸ் த ஸ்டமக் ஆஃப் த கம்ப்ளீட் பாடி இல்லையா பகவான். pouring water to on the root is the right process to water the tree. அதே மாதிரி எப்படி அந்த வேருக்கு நீர் ஊற்றுறது தான் கரெக்ட், அதே மாதிரி உணவு வயிற்றுக்கு கொடுக்கறது தான் கரெக்ட். அதனால ஸ்ரீல தேவா should not have complained any Puranas other than பாகவத புராணா. ஏன்னா இதுல எல்லாமே வந்துருது, வேதங்களுடைய சாராம்சம், வேதாந்தத்தினுடைய சாராம்சம் முழுவதுமே இந்த பாகவத புராணத்துல உண்டு. இதை ஒண்ணு படிச்சாலே போறோம், நம்ம மிச்சம் எல்லாமே படிச்சா என்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் இது ஒண்ணு படிச்சாலே நமக்கு கிளியர் ஆயிடும். பிகாஸ் ஸ்லைட் டீவியேஷன் தட் மே கிரியேட் ஹவாக் இல்லையா? தன்னுணர்வுல வந்து இது வந்து நமக்கு வெவ்வேறு இதெல்லாம் படிக்க நம்ம என்ன பண்றோம், நாம நம்முடைய பலன் கருதும் இதுல எடுத்துட்டு போயிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு அது ஒரு நிலையான ஒரு பாதையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்காது இல்லையா? The most defective part of worshipping demigods is that it creates a definite conception of pantheism, ending disastrously in many religion sects, detrimental to the progress of this principle. Actually, ஸோ வர்ணாசிரம தர்மம் என்பது நம்ம ஆற்றக்கூடிய செயல்களின் அடிப்படையில தான் நம்ம வந்து பிரிக்கப்பட்டாங்க, வர்ணமே பிரிக்கப்பட்டது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. பை பர்த் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இப்போ பர்டிகுலர் இப்போ வந்து பிராமின்ஸே எடுத்துக்கிட்டா கூட நீங்க அதுல ஐயர்ஸ் ஐயங்கார்ஸ் நம்ம தமிழ்ல எடுத்துட்டாலுமே இல்லையா, சைவம் வைஷ்ணவம்னு பிரிஞ்சு மறுபடியும் அந்த வைஷ்ணவத்துல நீங்க போனீங்க. ஐ டோன்ட் நோ அபவுட் சைவத்துல பிரிவு இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஸோ ஆனா வைஷ்ணவத்துல பிரிவு உண்டு இல்லையா, அதுலயுமே வந்து டிஃபரெண்ட் செக்ஸ் ஆர் தேர் இல்லையா, வடகலை தெங்கலை இல்லையா, ஐயங்கார்ஸ்ல இந்த மாதிரி அதுக்குள்ள என்ன சப்செக்ட்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ இது வந்து இது மாதிரி இப்போ என்னுடைய இதுலயே எடுத்துட்டீங்கன்னாக்கா, கம்மன் ஆயுடுஸ்ல எடுத்துட்டீங்கன்னாக்கா there are 7 sections சொல்லுவாங்க, 7 divisions இருக்கு based on the how you marry the person. அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய சீர்வரிசை வச்சு 7 பிரிவுகள் உண்டு. ஓகே, அந்த 7 பிரிவுகள்லயே பாத்தீங்கன்னாக்கா டிஃபரெண்ட் ஃபேமிலி நேம்ஸ் உண்டு. ஸோ அந்த ஃபேமிலி நேம்ஸ் எல்லாம் ஒரு லிஸ்டே போட முடியாது நம்ம. ஓகே, அந்த அளவுக்கு வந்து நிறைய பிரிவுகள் வந்துருச்சு. ஆனா உண்மையிலே இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி பிரிஞ்சுட்டே, அதாவது ஒவ்வொரு கேஸ்டா நம்ம என்ன பண்றோம், நம்ம பிரிச்சுட்டே போறோம். இதெல்லாம் மனிதனால் படைக்கப்பட்டது தான் இதெல்லாமே, இந்த பிரிவுகள் எல்லாமே இல்லையா? ஸோ வர்ணத்தின் அடிப்படையில் எடுக்கும்போது நமக்கு ஒன்லி 4 தான், அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. இட் இஸ் பேஸ்ட் ஆன் ஒன்லி த ப்ரொஃபஷன். ஆனா பகவான் படைப்பு அப்படி இருந்தது, ஆனா மனிதர்கள் மாற்றி அமைத்த படைப்பு இப்படி இருக்கு இல்லையா, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நாம ஒரு நல்ல சமுதாயத்தை வந்து நம்மளால ஏற்படுத்த முடியல. ஏன்னா உண்மையான ஞானத்தை கண்டறியக்கூடிய பக்குவத்தை வந்து கொடுக்க வல்லக்கூடிய அந்த ஒரு பாதையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கல. ஸோ தட் இஸ் த ராங் திங் வி ஹவ் டன். ஸோ எக்ஸாம்பிள் இது எப்படின்னாக்கா, ஒரு படகு வந்து காற்று அடிக்கிறது இல்லையா, அதனால என்ன ஆகும், அது ஆடும். எந்த பக்கம் காற்று பலமா அடிக்கிறதோ அந்த பக்கம் போகும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய மனசு கூட தன்னுணர்வு பாதையில நிலை பெறணும்னு நினைச்சாலும் அடுத்து ஒரு பலன் கருதும் செயல்ல போவோம், அடுத்து வந்து ஒரு தியானத்துல அமரணும், இப்படி நம்ம வந்து மாத்தின்றே இருக்கோம். நம்ம பக்குவப்படவே முடியாது ஆக்சுவலி. ஸோ இது எல்லாமே இந்த பௌதிக தளத்திலிருந்து நோக்கும் பொழுது ஏற்படக்கூடியது. இந்த சதுர்புருஷார்த்தங்களுமே அதற்கான பாதையை தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அது மெயினா வந்து சதுர்புருஷார்த்தங்கள் நமக்கு இந்த பௌதீக லாபத்திற்கானது, ஆன்மீகத்திற்காக நாம் அதை உபயோகப்படுத்துறது கிடையாது. அதனால சதுர்புருஷார்த்தங்களை வந்து நாம பக்குவம் அடையிறதுக்காக உபயோகப்படுத்திக்கணும். ஸோ நம்ம
கிடைச்சதை வச்சு திருப்தி கொண்டு இல்லையா, அதாவது கிடைச்சதை வச்சு திருப்தி கொண்டு, அடுத்து வந்து பௌதிகத்துல வந்து நம்ம நம்ம கற்பனைக்கேற்றவாறு அதை வந்து எண்ணாமல் உள்ளதை உள்ளபடி எண்ணக்கூடிய அந்த பக்குவத்துக்கு போறதுக்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி பலன் கருதும் செயல்கள்ல வந்து நாம பக்குவம் அடைஞ்சு இது அனைத்தும் இறைவனுடைய தொண்டு என்று ஏற்படணும் இல்லையா. எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜுஹோஷி ததாஷி எத் எஸ் தபஸ்ய கௌந்தேய தத் குருஷ்வா மத் அர்ப்பணம் இல்லையா. சோ அந்த ஸ்லோகம். சோ அந்த மாதிரி நம்ம எதை செய்தாலுமே இறைவனுடைய திருப்பாதங்களுக்கு சமர்ப்பிச்சு இல்லையா, எதை ஏற்றுக்கொண்டாலும் உணவாக ஏற்றுக்கொள்ளும் போது இறைவனுடைய பிரசாதமாக அதை ஸ்வீகரித்து இல்லையா, அடுத்து வந்து நாம என்ன தானங்கள் கொடுத்தாலும் அது ஓம் தத் சத் என்று சொல்லி பகவானுடைய திருப்பாதங்களுக்கு சமர்ப்பித்து இப்படிப்பட்ட இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கலி வந்து பக்குவம் என்பது நமக்கு தானாகவே கிடைக்கப்பெறும். எப்ப நாம அதை டீவியேட் பண்றோமோ, அதாவது இன்டென்ஷன், அந்த சதுர் புருஷார்த்தங்கள் கூட வந்து நாம வந்து எந்த நோக்கத்தை கொண்டு செய்கிறோன்றது ரொம்ப முக்கியம். பலன் கருதும் மற்றும் புலன் நுகர்ச்சி இல்லையா, அந்த மாதிரி செய்யப்படும் போது ப்ராப்ளம் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே எஸ். மதம்ங்கிறது ஆன்மீக மதம்ங்கிறது வேற, பௌதீக மதம்ங்கிறது வேற இல்லையா மாதாஜி? இந்த பௌதீக மதம்ங்கிறது எப்படி வந்தது மாதாஜி? நம்ம தான் படைச்சோம் மாதாஜி.